this computer, yes. ஹரே கிருஷ்ணா, எல்லாரையும் வரவேற்கிறேன். 18 நாள்ல பகவத்கீதா படிக்கலாம் அந்த கோர்ஸ்ல. இன்னைக்கு 18வது நாள். அப்ப இன்னைக்கு எவ்வளவு புரிஞ்சுக்கலாம். ஆல்மோஸ்ட் எண்டு வந்தாச்சு. இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா ஒரு ஸ்லோகத்துக்கும் அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. அப்போ இன்னைக்கு அதை பார்க்கலாம். ஓகே, அப்போ இஸ்கான் மங்களூருக்கு வந்திருக்கோம். இஸ்கான் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூர் கோயிலுக்கு வந்திருக்கோம். எல்லாரும் ஒரே வாட்டி ஹரே கிருஷ்ண மாமந்திரம் நல்லா மனசார வேண்டிட்டு சொல்லணும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இன்னைக்கு யாரு? துர்கா மாதாஜி நீங்க தான் படிக்கணும். ஓகேடா? எஸ் மாதாஜி. எஸ் மாதாஜி, இருக்கேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ் மாதாஜி. சத்தம் வருது, மியூட் பண்றேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானஞ்சனசலாக்கயா சாக்ஷுருன்मीलितं येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे. पंचतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपं भक्तावतारं भक्तायं नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण माताजी. Thank you so much, ma'am. Very, very nicely done. Yeah. இன்னைக்கு லாஸ்ட் அத்தியாயம் 18வது அத்தியாயம் எடுக்கிறோம்.
டைட்டில் என்னது? மோக்ஷ சந்நியாச யோகா. உங்களுக்கு எப்படி மோட்சம் கிடைக்கணும்? மோட்சம்னா வேறு உலகத்துக்கு போறது கரெக்ட் தான். ஆனா இந்த ஜென்மத்திலேயே நம்ம வந்து எப்படி மோட்சம் அதை வந்து உணரலாம். அது எப்படி உணரலாம்? துருவரத்தின் முழுமை. இது வந்து அவரது தெய்வீக கிருபையின் போதனைகளின் அடிப்படையில் அபய் சரண் பக்தி வேதாந்த சுவாமி நிறுவனர் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்விற்கான சர்வதேச சமூகம். இவர் என்னெல்லாம் எழுதியிருக்காரோ, என்னெல்லாம் போதனை, இவரோட என்ன ஒரு இது இருக்கு, டிஃபரன்ஷியேட் பண்ணி மாயாவதி பிலாசபி வேற, நம்மளும் வேற, அத்வைத்தம் வேற, துவைத்தம் வேறன்னு எழுதியிருக்காரு. அதெல்லாம் நம்ம வந்து பர்பட்லாம் படிச்சா இன்னும் நல்லா புரியும். செகண்ட் லெவல்ல நீங்க அதான் படிக்கப்படும். இந்த லெவலே படிக்கணும் அவசியம் இல்லை, பட் முடிஞ்சா படிக்கலாம். பட் இதுலயே இந்த லெவல்லயே எல்லாத்தையும் படிச்சோம்னாக்கா கன்ஃபியூஷன்ல தான் போகும். ஏன்னா எல்லாருக்கும் எல்லாம் அவ்வளவு ஸ்மார்ட்டா இருக்க மாட்டாங்க இல்லையா? சில பேருக்கு ஒண்ணுமே புரியாது. அப்ப அவ பர்பட் படின்னு சொன்னேன்னா அப்புறம் கன்ஃபியூஷனே எடுத்து விட்டே போயிடும். அதனால இப்ப வந்து ரொம்ப மேலோட்டமா தான் பார்த்துட்டு வரும். ஒரு டிராப் பை டிராப் தான் பார்த்திருக்கோம். அடுத்த லெவல்ல இன்னும் நல்லாவே புரியும். அது அந்த தமிழ் புக்ல எழுதியிருக்க ரொம்ப அழகா எழுதியிருக்காங்க. அதெல்லாம் படிச்சதுனாக்க இன்னும் நல்லா புரியும். எஸ். இது அத்தியாயம் 17 ஒரு சுருக்கம் பார்த்துடலாம். சும்மா இதுதான் படிக்க போறேன். ஒருவரின் செயல்பாடுகள், நம்பிக்கை மற்றும் வழிபாடுகள் அவரின் முறைகள் தீர்மானிக்கின்றன. அவ எந்த முறையில இருக்கா, எந்த குணத்துல இருக்கா, சத்துவகுணமா, ரஜோகுணமா, தமகுணமா, அது அக்கார்டிங்லி அவங்க வந்து வழிபாடும் பண்றாங்க. அவங்களோட நம்பிக்கையும் மாறும், அந்த வழிபாடுகளும் மாறும். அதே போல முறைகளில் உணவு, அந்த மாதிரி 3 விதமான மக்கள்கள், 3 உணர்வுகள் முறைகள், அந்த மாதிரி உள்ளவா இப்படி எல்லாம் சாப்பிடுவா. அதே போல தியாகங்கள், யாகம்ல எப்படி பண்ணுவா, தவங்கள் அவங்கெல்லாம் எப்படி பண்ணுவாங்க, தொண்டு தானம் தர்மம்லாம் எப்படி பண்ணுவாங்க. கடைசியில முடிவு ஓம் தத்சத், எல்லாமே கிருஷ்ணார்ப்பணம் தான். ஓம் சொல்லும் போதே எல்லாம் கிருஷ்ணாவுக்கு தான் போய் சேர்றது. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? ரொம்ப பெரிய சாப்டர். 1-12 என்ன பார்க்க போறோம்னா, பற்றின்மையுடன் செயல்படுவது உண்மையான துறவு மற்றும் எதிர்வினையிலிருந்து விடுதலையை கொண்டு வருகிறது. இவர் கேட்கிற அர்ஜுனா, துறவுனா என்னது, எப்படி நம்ம வந்து துறவை மேற்கொள்ளணும் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்ற உண்மையான துறவுனா என்னது, பற்றின்மையோடு இருக்கிறது. அப்புறம் அந்த மாதிரி இருக்கும்போது என்ன, எதிர்வினை எதிர்பார்த்து நம்ம ஒரு வேலையும் பண்ணக்கூடாது. அப்ப அதுல இருந்து விடுபடுறதும் துறவுதான் அப்படின்னு. அப்புறம் 13-18 என்னன்னா, சாங்கியம் மற்றும் வேதாந்தத்தின் முடிவு. பரமாத்மா இயக்கும் செயல்கள் எதிர்வினையிலிருந்து விடுதலையை கொண்டு வருகின்றன. இன்னும் போக போக நம்ம படிக்கலாம். அப்புறம் 19-40 3 முறைகளின் பிணைப்பு, எப்படி வந்து அந்த முக்குணங்களை நம்மளை தாக்குறதுன்னு பார்க்க போறோம். 41-48 ஒருவரின் தொழில் மூலம் இறைவனை வழிபடுவது உண்மையான துறவு மற்றும் எதிர்வினைகளிலிருந்து விடுதலையை தருகிறது. நம்ம தொழில் மூலமா அது கிடைக்கும். அப்புறம் ஞான யோகா 49-55 ஞான யோகா முதல் தூய பக்தி சேவை வரை. ஓகே. அப்புறம் 56-60 தூய பக்தி சேவையில் பணியாற்றுதல், எப்படி நம்ம வந்து டிவோட்டடா நம்ம வந்து பகவானுக்கு சேவை புரியணும். 61-63 ஸ்லோகம் வந்து பரமாத்மாவிடம் சரணடையுங்கள். 64-66 எல்லாவற்றிலும் மிக ரகசியமான அறிவு. முன்னாடி நம்ம பார்த்திருக்கோம், நிறைய வாட்டி பார்க்கிறோம். இந்த பகவத்கீதா தான் ரகசியமான அறிவு. அந்த பகவத்கீதையில என்ன சொல்லப்பட்டிருக்கு, இவரோட அட்வைஸ் இல்லையா, கிருஷ்ணர் என்னெல்லாம் அட்வைஸ் பண்றாரு அதெல்லாம் குஹ்யம். எல்லாருக்கெல்லாம் அது புரிஞ்சு வராது. ரொம்ப சீக்ரெட் நாலேஜ். ஏன்னு சொல்றேன்னா, மேலோட்டமா படிக்கிறோம். ஆனா என்ன புரிஞ்சது எனக்கு ஏன்னாக்கா என்ன சொல்றேன்னா, 2 வருஷமா படிக்கிறேன். என்ன புரிஞ்சதுனாக்கா பிக் 0 தான் சொல்லலாம். இன்னும் நிறைய புரிஞ்சுக்கிறதுக்கு இருக்கு. அப்ப நமக்கு ரியல் சீக்ரெட் தான் இந்த நாலேஜ். ஒருக்கா படிக்கும்போது ஒரு மாதிரி புரிதல் வருது. சோ இந்த மாதிரி ஒரு ரகசியமான அறிவை நம்ம வந்து பெற்றுருக்கோம். ஆனா இன்னும் போக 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 அது விருத்தி ஆயிண்டே போகும். கிருஷ்ணரின் தூய பக்தராகுங்கள். எப்போ நம்ம ட்ரூ டிவோட்டியா இருந்து இது படிச்சுட்டே இருந்தாதான் நமக்கு அது புரிய வரும். அப்புறம் 67-71 பகவத்கீதை பிரசங்கிப்பது மற்றும் படிப்பது. ஓகே. எல்லாருக்கும் வந்து எடுத்து சொல்றது, பகவத்கீதை வந்து எல்லாருக்கும் எடுத்து சொல்றது. இப்ப நம்ம அந்த லெவல்ல இல்லை, ஒன்னும் சொல்லி கொடுக்குற லெவல்ல எல்லாம் கிடையாது. ஒருத்தர் ரொம்ப இதெல்லாம் சொல்லுவோம், 1000 மக்கள் எல்லாம் வந்து கேட்பா. நம்ம அந்த மாதிரி இல்ல, நம்ம இன்னும் அந்த லெவல் ரீச் ஆகல. நம்ம ஏதோ ஸ்டூடெண்ட் லெவல்ல இருக்கோம். தெரிஞ்சதை அடுத்த யாரு புதுசா படி எடுத்து வைக்கிறாலும் அவளுக்கு பிடிச்ச மேல ஏற்றி விடுறது, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவ நம்ம படிச்சுட்டு இன்னும் வேற எங்கெல்லாமோ நம்ம எல்லாம் கேட்டுக்கலாம், இன்னும் நிறைய படிக்கலாம். அப்புறம் அது பிரசங்கிப்பது ஏன்னா என்னது, வேறொரு வாழ்க்கையும் நம்ம சொல்லணும். பகவத்கீதை படிச்சதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியலனாலும் கிளாஸ் இருக்கு, வாங்க சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி அது ஜஸ்ட் 1 மாசம் வந்து அட்டென்ட் பண்ணுங்க, பாருங்க அப்படின்னு சொல்லலாம். சோ அந்த மாதிரி படிப்பது நம்மளும் சொந்தமா நம்மளும் படிக்கணும். அண்ட் இன்னொருத்தாலையும் ஊக்குவித்து அவளையும் இந்த படிப்புக்கு கொண்டு வரணும். பிரசங்கிப்பது மற்றும் படிப்பது. அப்புறம் 72-72 ஸ்லோகம் என்னது, அர்ஜுனன் உறுதியாக இருக்கிறான்.
74 இருந்து 78 சஞ்சயாவின் கணிப்பு. அவன் வந்து இதெல்லாம் பார்த்து இந்த ஞான திருஷ்டியால பார்த்து ரொம்ப பூரிச்சு போறான். அவனுக்கு புல்லரிக்கிறது. அது அந்த இதை கேட்க கேட்க அவளோட சம்பாஷணை எல்லாம் கேட்டு கேட்டு அதை திங்க் பண்ற. எல்லாம் ஆயாச்சு. அந்த 45 நிமிஷத்துல இதெல்லாம் சொல்லி முடிச்சு அவ போர் புரிய ஆரம்பிச்சாச்சு. ஆனா இன்னும் அதே இது தாட்ல இருக்கான். என்னமா இருந்தார் அவளா, 2 பேரும் என்ன அழகா இருந்தா, பாக்குறதுக்கும் சரி, என்ன பேச்சு அவளோட அப்படின்னு சொல்லிட்டு அவர் மயங்கி அந்த ஒரு நிலையில போய் அவர் வந்து நிறைய எக்ஸ்பிளைன் பண்றார். அதுவும் நல்ல ஸ்லோகம்லாம் இருக்கு. 74 இருந்து 78. எஸ், அடுத்தது எஸ் 18.1. அம்புஜவள்ளி மாதாஜி, ஸ்டார்ட் த ஷோ. हरे कृष्ण. अर्जुन उवाच सन्न्यासस्य महाबाहो दत्वं इच्छामि वेदितुं त्यागस्य स ऋषिकेश प्रदक्केशि निषूदन. கேசினா இதான் இவர்தான் அரக்கன். கேசி வந்து ஒரு ஹார்ஸ் ரூபத்துல, ஒரு குதிரை ரூபத்துல வந்து இவரை தாக்குறார். இவரை நல்லா அடிச்சு போட்டு துவம்சம் பண்ணி எல்லாம் பண்ணிடுறார். ஓகே, அதனால அவருக்கு வந்து இது ரிஷிகேஷா பிரதக்கேஷி நிஷுதன. ஓகே, அர்ஜுனன் அப்ப என்ன கேட்கிறார்? ஃபர்ஸ்ட் அகைன் கொஸ்டின் இருக்கு அவருக்கு. பலம் பொருந்திய புயங்களை உடையவரை தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். எனக்கு வந்து தியாகம் எப்படி இது பற்றின்மையோட எப்படி இருக்கணும், எப்படி நான் வந்து சன்னியாசி மாதிரி ஒன்னும் பற்று இல்லாம, சன்னியாசின்னு புரிஞ்சிடும் இல்லையா, ஒரு பற்றில் இருக்காதவா, ஒன்னுத்தையும் ஜாஸ்தி இன்வால்வ்மெண்ட் பண்ணிக்க மாட்டா, ரொம்ப சுகமும் அனுபவிக்க மாட்டா, துக்கமும் ஆக மாட்டா, அந்த மாதிரி. அது எப்படி நான் மேற்கொள்றது? எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு அந்த மாதிரி ஃபாலோ பண்றதுக்கு. கேசி அசுரனை கொன்றவரே, புலன்களின் அதிபதியே. ரிஷிகேஷா புலனோட அதிபதி. அடுத்தது ரஞ்சிதா மாதாஜி. எஸ், ரஞ்சிதா மாதாஜி, go ahead. ஸ்ரீ பகவான் உவாச்ச காம்யானம் கர்மாணம் சந்நியாசம் கவயோ விதுக சர்வ கர்ம பலத்யாகம் பரசத்யாகம் விசேஷணஹ. பரவாயில்ல மாதாஜி, இப்ப இருக்கு இல்லையா, பிராஹுஸ் தியாகம் விசக்ஷணாஹ. ஓகே, அப்ப பகவான் அதுக்கு என்ன பதில் இருக்கிறார்? புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல். ஜட இயற்கைனா என்ன அர்த்தம்? மெட்டீரியலி பொசஷன் பண்றோம் இல்லையா, மெட்டீரியலா பொசஷனா இது ஒரு சின்ன ஒரு பின்னுல இருந்து பெரிய ஒரு ஆணி தோணி எல்லாம் இருக்கு. நம்ம வீடு வேணும், என்னது ஒரு பிளாட் வாங்கணும், வீடு வாங்கணும், நகை வாங்கணும், எல்லாம் இந்த பொருளுக்கு ஆசைப்படுறோம் இல்லையா. அதுல இருந்து முதல்ல வந்து தியாகம், அதை வந்து தியாகம் பண்ணு. தியாகம்னா என்னது? வேண்டாம், இதில் ஜாஸ்தி நம்ம வந்து இன்வால்வ்மெண்ட் வச்சுக்க கூடாது அப்படின்னு அடிப்படையா கொண்ட செயல்களை துறக்க வேண்டும். அப்புறம் சந்நியாசம் என்று சான்றோர்களால் அழைக்கப்படும். இதுதான் வந்து பெரியோர்கள், சான்றோர்கள்னா பேர் போடுவா, அவள்லாம் இதுதான் சந்நியாசம் சொல்றாங்க. என்னது? மெட்டீரியல் பொசஷன், இதெல்லாம் இந்த ஒரு இதெல்லாம் பொருள்லாம் வாங்குறோமே, அதுல ஃபர்ஸ்ட் துறவு மேற்கொள்ளணும், அதுல ஆசைப்பட்டு இருக்கக்கூடாது. மேலும் எல்லா செயல்களின் பலன்களை துறப்பதை தியாகம் என்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். அப்புறம் என்னது? செயல்களின் பலன். நம்ம என்ன பண்றோம்? இவ்வளவு ஜப்பா பண்றோம், 10 ரவுண்டு பண்றேன்னா, ஒரு மாசமா பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு என்ன கிடைச்சது? அந்த இது கொஸ்டின் வரக்கூடாது. நாட் ஓன்லி இது, ஒரு ஸ்லோகம் சொல்றதா இருக்கட்டும், எனி திங், பகவானுக்கு இவ்வளவு நான் சேவை பண்றேன், எனக்கு என்ன கிடைச்சது? எல்லாத்துக்கும் ஒரு என்ன கிடைச்சது கேட்கக்கூடாது. வரும் கண்டிப்பா வரும். அது பகவானோட டிபார்ட்மெண்ட். அவர் எப்ப கொடுக்கணுமோ, யாருக்கு கொடுக்கணுமோ, எவ்வளவு கொடுக்கணும் எல்லாம் அவர் நம்ம 100 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு அவர்கிட்ட கேட்போம். ஆனா அவர் நினைக்கிறாராம், உனக்கு 1000 ரூபாய் கொடுக்கணும்னு நினைச்சு நீ போய் 100 ரூபாய்க்கு ஆசைப்படுறேன், சரி இந்த அப்படின்னு 100 ரூபாய் கொடுப்பார். ஆனா அவரோட எண்ணம் என்ன இருந்தது? பாவம் இவ்வளவு நல்ல இது நல்ல குணத்துல எல்லாம் பண்றானே, 1000 ரூபாய் கொடுக்கலாம்னு அவன் எண்ணத்துல அவர் கைவிட்டுருவார். சரி, உனக்கு 100 ரூபாய் தானே நீ ஆசைப்பட்ட, இந்த அப்படி அப்படின்னு. அப்ப என்னது? அவர் எவ்வளவு கொடுக்க போற நமக்கு தெரியாது. நம்ம கேட்டுன்னு போக கூடாது. மெயினா அவர் பார்த்து கொடுப்பார். எஸ், அதுல அந்த ஸ்டோரி கூட இருக்கு. ஒரு சின்ன குழந்தை வந்து ஒரு கடைக்கு போயிட்டு இது ஒரு பாட்டில கட்டி, எப்போ அவ அப்பா போவாளாம் அந்த கடைக்கு. போனோடனே சரி அந்த குழந்தை வந்திருக்கு, எந்த சாக்லேட் எடுத்துக்கோ சொல்லிட்டுன்னா, இது என்னது சாக்லேட் எடு அப்படின்னாக்கா, அவன் வந்து கை உள்ள போட்டு ஒரே ஒரு சாக்லேட் தான் எடுக்கணும். அப்போ வந்து இந்த கடைக்காரர் நினைச்சுக்கிறான், ஐயோ இந்த குழந்தை என்ன இப்படி சமத்தா இருக்கு, நான் ஃபுல் பாட்டில காட்டுறேன், அது வந்து உள்ள கை போட்டு ஒண்ணுதான் எடுக்கிறது. அப்புறம் டெய்லி அவ அப்பா அங்க போறேனோ வாங்கறதுக்கு போவாங்க. அப்ப இந்த குழந்தைய இவ்வளவு சமத்தா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி அந்த பாட்டில காட்டி, என்னப்பா நீ எடுத்துக்கோப்பா, உனக்கு வணங்குற சாக்லேட் எடுத்துக்கோ, என்ன அது ஒண்ணுதான் எடுக்கணும். அவ அப்பா கேட்டாராம், நீ ஏன் இப்படி இருக்க? ஏன் அவர் வந்து ஃபுல் பாட்டில காட்டுற இல்லையா, எடுத்துக்க வேணா தானே, ஒரு 10-15 எடுத்துக்கோ, கைதான் பெரிய, எவ்வளவு உன் கை பெருசா இருக்கு, எடுத்துக்கதானே வேணும்.
அந்த குழந்தை என்ன அழகா சொல்றதாமா, நான் ஒரு நாளைக்கு அந்த மாதிரி எடுத்துட்டேன்னா அடுத்த நாள்ல எனக்கு கொடுக்க மாட்டான். இப்ப நான் வந்து டெய்லி ஒன்னொன்னு எடுக்கிறதுனால எனக்கு டெய்லி ஒன்னொன்னு டெஃபினட்டா எனக்கு இது நல்ல எண்ணத்தோட கொடுத்துட்டு இருக்காரு. ஒரு நாளைக்கு நான் இப்போ 10-15 எடுத்துட்டேன்னா அன்னையோட இந்த கேம் க்ளோஸ் அப்படின்னு சொல்றான். சோ அதனால நம்ம வந்து எடுத்து வந்து நம்ம டிசிஷன்ல வந்து வேணும் வேணும்னு கேட்டுன்னு போக கூடாது. பகவான் கொடுக்கறத நம்ம வாங்கிக்கணும் அப்படி. சோ அறிஞர்கள் என்ன சொல்றாங்க, பலனை துறப்பது, அது ஒண்ணு பாயிண்ட் இருக்கு அப்படின்னு. I don't know why I remember that incident. எஸ், அடுத்தது 3 யாரு? வைதே மாதேஜி வந்துட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா. வீட்டுக்கு வந்துட்டீங்களா? வந்தாச்சு மாதாஜி. படிங்க 3. தியாஜ்யம் தோஷவதித்யேஹே கர்ம பிராகுர் மனிஷினஹ யஜ்ஞதான தப கர்ம நத்யாஜ்யமிதி சாபரே. நத்யாஜ்யம் இதி சாப்பரே. நீங்க பிரிச்சு படிக்கும்போது மிதி சொல்ல வேண்டாம், இதி சாப்பரே. நத்யாஜ்யம் இதி சாபரே. எல்லா விதமான பலன் நோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். இதுக்கு முன்னாடி சொன்னதே எல்லாம் கண்டினியூஸா தான் இருக்கும், ஒண்ணு வந்து டிஃப்ரெண்டா எல்லாம் இருக்காது. அதே டாபிக்ல ஒரு 5-6 ஸ்லோகம் அப்படியே இருந்துட்டே இருக்கும். ஸோ எகைன் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம், ஐம் ஜஸ்ட் ரீடிங். இருப்பினும் யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக்கூடாது என்றும் சில சாதுக்கள் கூறுகின்றனர். அப்ப கன்ஃபியூஷன் என்னது, நீ யாகம் பண்ணணும், தானம் பண்ணணும், எல்லாம் பண்ணணும்னு சொல்றா. ஆனா அதோட என்னது பலன், இது மாத்திரம் செய்யக்கூடாது. பலன் அதுல என்ன திருப்பி எனக்கு என்ன கிடைக்கும் அது மாத்திரம் எதிர்பார்க்க கூடாது. அப்ப அதுக்கு நான் பண்ணாமே இருக்கலாமே அப்படின்னு அவருக்கு அர்ஜுனனுக்கு கன்ஃபியூஷன் வருது. பிரச்சனை இல்லை, அந்த அறிஞர்கள்லாம் அந்த மாதிரி சொல்றாங்க. பலநோக்கு செயல்களை தான் மட்டுமே தவிர நீ ஒன்னும் டியூட்டி பண்ணிட்டே இருக்கணும். யாகம், யஜ்யம், தானம் எல்லாம் பண்ணிட்டே இருக்கணும், செயல்களை விடக்கூடாது. அப்ப இப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், என்னெல்லாம் நம்ம டியூட்டிஸ் அது பண்ணிட்டு தான் இருக்கணும். நம்ம வேலைக்கு போறோம்னா வேலைக்கு போதான் வேணும், படிக்கிறோம்னா படிப்பு இருக்கதான் வேணும். ஆனா பகவான் என்ன நினைத்து பண்ணணும், இது எக்ஸ்பெக்டேஷன் இருக்கக்கூடாது. நான் இவ்வளவு பண்றேன்னா இப்போ எனக்கு எவ்வளவு கிடைக்கும் மாத்திரம் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. எஸ், 18.5. ஸ்ரீதர் பிரபுஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யஜ்ஞதான தபஸ் கர்ம. யஜ்ஞதான தபஸ் கர்ம. கர்ம. தியாஜ்யம். இது தெரியறது இல்லையா உங்களுக்கு? நத்யாஜ்யம் காரியம் ஏவதத் யஜ்ஞோத்ஞானம் தபஸ்சைவ பாவனானி மனிஷினாம். அப்போ யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே துறக்கக்கூடாது. அப்ப என்னது, இப்ப நிறைய பேர் இந்த மாதிரி எல்லாம் கமெண்ட் அடிப்பா, வேற வேலையில இந்த ஏஜ்ல உட்காந்து பகவத்கீதை படிக்கிறானா, எல்லாம் பண்றானா, என்ன அவசியம், எவ்வளவு வேலை இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு இதை யாரும் படிப்பாளோ அப்படின்னு. இது மேனுவல், லைஃப் மேனுவல் படிச்சுதான் ஆனும். அப்புறம் கண்ணுக்குள் வயசாகி கண்ணுக்கு போய் கண்ணு தெரியாம காது கேட்காம அந்த டைம்ல படிச்சுட்டு யூஸ் இல்லை, ஏன்னா லைஃப் முடிஞ்சாச்சு. அப்புறம் அடுத்த ஜென்மம் பாத்துக்கலாம், இப்போ ஹியூமன் ஜென்மம் வருதோ அப்போ படிச்சா போறோம். ஆனா இப்போ படிக்கணும், ஆஸ் ஏர்லி அஸ் பாசிபிள் நம்ம ஆரம்பிச்சிடணும். ஏன்னா அப்புறம் என்னது, யாகம் நம்ம என்ன டியூட்டி பண்றோமோ அது பண்ணிதான் ஆனு தானே பகவான் சொல்றாரு. இது யாகம் பண்ணதான் வேணும், தானம் பண்ணதான் வேணும், மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே துறக்கக்கூடாது, அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையில் யாகம், தானம், தவம் ஆகியவை மிக சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்துகின்றன. இது நமக்கு வேண்டிதான். இந்த இப்போ சாதம் எல்லாம் போடுறாள்னு சொல்றாலே, இந்த தவசம் எல்லாம் போடுறது எனக்கு போடணும், அவ எந்த உலகத்துக்கு போயிருப்பா தெரியாது, அவளுக்கு மோட்சம் கிடைச்சும் போயிருப்பா, இல்ல வந்து எப்படி இருப்பான்னு தெரியாது. நான் தான் வருஷ கணக்குல போட்டு என்ன பிரயோஜனம் இல்ல, அது என்னெல்லாமோ கொஸ்டின் வரும். அவளுக்கு வேண்டி நம்ம செய்யறது கிடையாது. நம்ம டியூட்டி, நமக்குன்னு ஒரு கடமைகள் கொடுத்திருக்கா. as a human being நம்ம பிறந்திருக்கோம்னா நமக்கு வந்து சில கடமைகள் இருக்கு, அவளை நினைத்து பண்றோம். அவளை போய் சேர்றதா இல்லையா, இட் இஸ் நாட் அவர் கன்சர்ன். நம்ம அதை பத்தி திங்கே பண்ண வேண்டாம். நம்ம டியூட்டி என்ன பண்ணோம், ஒரு இதா என்னது பூஜை பண்ணணுமா பண்ணிதான் ஆகணும். தவசத்துக்கு ரொம்ப ஆர்குமெண்ட்ஸ் உண்டு, ஏன் பண்ணணும், இவ்வளவு வருஷமா நான் பண்றேனே, அவரெல்லாம் அதுக்கப்புறம் 2-3 ஜென்மம் கூட எடுத்துருப்பாங்க. அதெல்லாம் நமக்கு அந்த கணக்கே நமக்கு தெரிய வேண்டாம். நமக்கு ஒரு டியூட்டி இருக்கு, அது பண்ணிதான் ஆகணும். யாகம் பண்ணணும், பகவான பூஜை பண்ணணும், என்னெல்லாம் பித்திருக்காரியங்கள் இருந்தோ அதுவும் பண்ணிதான் ஆகணும். சோ இதெல்லாம் நம்ம இதை கண்டிப்பா நம்ம பண்ணிதான் ஆகணும். ஆகியவை மிக சிறந்த ஆத்மாக்களையும் கூட நம்மளை தூய்மைப்படுத்துறதுக்கு தான். அது எல்லாமே நம்ம என்ன பண்றோம்னா, நம்ம வந்து செல்ஃப் இது கிளென்சிங், நம்ம மைண்ட் எல்லாம் கிளென்ஸ் ஆகும். அடுத்தது 18.6. எஸ், சங்கரநாராயண படி. ஏதான்யபி து கர்மாணி சங்கம் த்யக்த்வா பலானி ச கர்த்தவ்யானிதி மே பார்த்த நிச்சிதம் மதம் உத்தமம். நல்லா படிச்சுட்டா இன்னைக்கு.
இத்தகு செயல்களால் அனைத்தும் பற்றுதலின்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். இந்த பிக்சர்ல என்ன கொடுத்திருக்கு, ஒரு பாவம் இது விழுந்திருக்கு, என்னது ஆட்டுக்குட்டியா நாயோ விழுந்திருக்கு, தன்னுடைய உசுரை கூடி பணம் வைத்து அந்த ஒரு உசுரை காப்பாத்துறார் இல்லையா, அந்த மாதிரி இருக்கணுமா. இத்தகைய செயல்கள் அனைத்தையும் பற்றுதல் இருந்து, ஒன்னும் பற்ற ஐயோ என்னோட உசுரி போயிடுதே அப்படின்னு எல்லாம் எண்ணாம நம்ம அதை ஹெல்ப் பண்ண வேற ஒருத்தன் இருக்கா நம்மள மேல தூக்கி விடுறதுக்கு. ஓகே, அப்ப எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும், இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும் கர்த்தாவின் மைந்தனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம். ஒரு ஒரு உசிரை காப்பாத்தணும்னா கூட தட் இஸ் அவர் டியூட்டி. நான் பார்த்துட்டு இருக்கும்போது ஐயோ நான் போய் அது நான் சிக்கிண்டு நான் மாட்டின்ட்டேன்னு ஒரு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வரும். பகவான் பார்த்துப்பான்னு எவ்வளவு முடியுமோ நம்ம இன்னொரு உயிரை கூட நம்ம காப்பாத்தணும். சோ நம்ம ஒன்னும் எதிர்பார்க்க கூடாது, கடமையா நம்ம எல்லா டியூட்டியும் நம்ம பண்ணணும். 13, 14 அரசு பிரபுஜி படிங்க, 2 படிச்சுக்கோங்க. மகாபாஹோ மியூட்ல இருக்க பிரபுஜி, அன்மியூட் பண்ணுங்க. அரசு பிரபுஜி இல்லையா? தானி மகோபஹோ பிரபுஜி மகாபஹோ காரண்ய நிபோதமே சாங்கேய கிருத்தாந்தே प्रोक्तानि सिद्धये सर्वकर्माणाम् अधिष्ठानं तथा कर्ता करणं च प्रगतक विदं विवादास्य पृथक श्रेष्ठ सैवं सैवात्र पंचमम्. அப்புறம் என்னது, பலம் பொருந்திய புயங்களையுடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்காக வேதாந்தத்தின்படி 5 காரணங்கள் உள்ளன, அவற்றை தற்போது என்னிடமிருந்து அறிந்து கொள். என்னது செயலுக்கான இடம் என்ன, நம்ம இது நம்மளோட தான் படிச்சோம் இல்லையா, அந்த ஒரு சாப்டர் 13 சாப்டர்ல படிச்சோமே, உடல் இந்த களம் என்ன, இந்த ஆத்மா எதை வச்சு நம்ம ஆக்டிவிட்டி பண்றது, நம்ம உடம்பை வைத்துதான். இந்த உடம்புல எல்லாம் அங்க அவயங்கள் இருக்கு, அதை வச்சுதான் அதெல்லாம் ஆக்டிவா இருக்கு. இட் மேக்ஸ் இட் பாசிபிள், எல்லா வேலையும் பண்றது நம்ம இந்த உடம்பை வச்சு. சோ செயலுக்கான இடம் என்னது, நம்ம உடல் தான். செய்பவன் யாரு? பரமாத்மா, ஆத்மா. பல்வேறு புலன்கள், பலதரப்பட்ட முயற்சிகள், இறுதியாக பரமாத்மா, இவையே செயலுக்கான 5 காரணங்களாகும். இது பர்பட்ல இன்னும் டீட்டெயிலா கொடுத்திருக்கான். சோ இது 5 காரணங்கள் என்னது இது கேட்டிருக்கீங்க. வேதாந்தத்தின்படி 5 காரணங்கள் உள்ளன. என்னது, செயல்கள் அனைத்தும் இந்த 5 காரணங்களாலதான் நிறைவேற்றப்படணும். அதுக்கு என்ன வேணும்? ஒரு இடம் வேணும். ஒரு காரியம் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் நமக்கு ஒரு இடம் வேணும். அப்படி என்னது, ஒரு ஆளு வேணும் அது பண்றதுக்கு, செய்பவன் வேணும். அப்புறம் எனக்கு 3வது பல்வேறு புலன்கள், ஆக்டிவிட்டி பண்றதுக்கு கை கால் எல்லாம் இருக்கணும், கண்ணு காது மூக்கு எல்லாம் இருந்தா தான் ஒரு ஆக்டிவிட்டி பண்ண முடியும். வேற ஒரு மனுஷன் இருக்கா, அவனுக்கு ஒண்ணுமே இல்லை, கண்ணு காது ஒண்ணுமே கேட்கல, இடமும் கொடுத்துருக்க, வேலை பண்ணுனா என்ன பண்ணுவோம், முடியாது. சோ அவனுக்கு அந்த அங்காவயங்களும் வேண்டி இருக்கு அது பண்றதுக்கு. அப்புறம் என்னது, பலதரப்பட்ட முயற்சிகள், நிறைய ஒரு அட்டெம்ப்ட்ல எல்லாம் சக்சஸ் ஆகுமா, முடியாது. அப்போ இல் கீப் ஆன் ட்ரைங், அதை ட்ரை பண்ணி அப்புறம் தான் சக்சஸ் கிடைக்கும். இறுதியாக பரமாத்மாவை நம்பி அவன் பரமாத்மா எஸ் அந்த மாதிரி ஒரு இது பண்ணும்போது அது சக்சஸே ஆகும். சோ இவையே செயலுக்கான 5 காரணங்கள் ஆகும். அப்புறம் 16 யார் படிக்கிறாள்? ஜீவகுமாரி மாதாஜி படிக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி, மியூட் இருக்கும். हरे कृष्णा ஹரே கிருஷ்ண. तत्रैवं सदि कर्तारमात्मानां केवलं तु य पश्यत् यकृद बुद्धिवान्नसा पश्यति दुर्मதி. அப்ப எனவே இந்த 5 காரணங்களை ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனவே இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல. அப்படின்னா என்னது, இவ்வளவு அதுக்கு ஒரு பகுத்தறிவு வேணுமே, இதெல்லாம் விட்டு பாக்குறதுக்கு. அது இல்லாம எல்லாம் நான் தான் பண்றேன் அந்த மாதிரி என்றது அவனுக்கு கண்டிப்பா அவனுக்கு அறிவாளி கிடையாது. அப்ப இந்த 5 காரணங்களும் பேசிக், அதுதான் வேணும். அதை வச்சுதான் ஒரு ஆக்டிவிட்டியை நடக்க முடியும். அடுத்தது 17 இல்ல 18 நிறைய கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிருக்கான், நிறைய ஸ்கிப் பண்றேன். கீதா மாதாஜி படி. எல்லாருமே இன்னைக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. 18th சாப்டர்ல இம்பார்ட்டன்ட் சாப்டர். அன்மியூட் பண்ணுங்க மாதாஜி. கீதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. கீதா மாதாஜி இல்லையா? ஓகே, வேற யாரு?
மாதாஜி படிங்க, கிருஷ்ணவேணி மாதாஜி படிங்க. ज्ञानं ज्ञेयं परिज्ञानात् त्रिविधा कर्मोच्यतन करणं कर्म कर्तेति त्रिविधः कर्म संग्रहः. என்ன சொல்றது? அறிவு, ஞானம், அந்த இது நாலேஜ், அறியப்படும் பொருள், அதுதான் நமக்கு ஞேயம். அப்புறம் என்னது? அறிபவன். இதெல்லாம் யாரு புரிஞ்சுக்கிறாங்க அது. அப்புறம் ஆகிய மூன்றும் செயலை தூண்டுபவை. என்னது? முதல்ல நமக்கு அறிவு வேணும். ஒரு செயல் பண்ணணும்னாக்கா ஒரு கொஞ்சம் நாலேஜாக வேணும். அப்புறம் அறியப்படும் பொருள், எதை வந்து நம்ம ஓகே நாலேஜ் இருக்கு, பட் இந்த நாலேஜ் வந்து நம்ம எதுல பயன்படுத்தணும், அந்த என்ன ஆப்ஜெக்ட் ஆஃப் த நாலேஜ், அதுவும் நமக்கு தெரியணும். அப்புறம் அறிபவன், இது வந்து தெரிஞ்சுக்கிற ஆளு யாரு? நம்ம ஆத்மா. பரமாத்மாவும் இருக்கார், பட் ஆத்மான்னு இங்க குறிப்பிட்டிருக்கு. அறிபவன் ஆகிய மூன்றும் செயலை தூண்டுபவை. அப்ப அந்த மாதிரி இருந்தாதான் ஒரு செயல் செய்ய முடியும். இங்க என்னது? ஒரு பால் காட்டியிருக்காங்க. ஐ திங்க் இஸ் பிளேயிங் சம் பால். இப்ப அவனுக்கு மெயினா என்ன தெரியணும்? முதல்ல நாலேஜ் வேணும். இது எப்படி கிக் பண்ணணுமோ, வாட் எவர், என்ன கேம் விளையாடுறோம் தெரியாது. ஐ திங்க் இதுதான் இருக்கும், என்னது, ஃபுட்பாலா தான் இருக்கும். அப்ப என்னது? ஒரு அறிவு வேணும், அது எப்படி விளையாடணும்னு சொல்லிட்டு. அறியப்படும் பொருள் என்னது? இந்த பாலை தான் அடிக்கணும்னு தெரியணும். எங்கோ பால் வருது அப்படின்னு எங்கேயோ பார்த்துட்டு தான் முடியாது. அந்த பால் அவ்வளவு குறியோட இருக்கும். அப்புறம் அறிபவன், இது நல்லா இந்த நாலேஜோட இந்த ஆளு என்ன புரிஞ்சுட்டு ஒரு ஆத்மா, ஜீவாத்மா, இது தெரிஞ்சுன்னு அது விளையாடுறோம். ஜஸ்ட் இது ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கு. இந்த மூன்றும் செயலை தூண்டுபவை. புலன்கள் செயல் செய்பவன் ஆகிய மூன்றும் செயலை உண்டாக்குபவை. அதுதான் தெரிஞ்சு ரிப்பீட் ஆயிருக்கு. அப்புறம் யாரு? அம்புஜவள்ளி மாதாஜி ஒரு நிமிஷம். யார் ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட், ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல யார் படிக்கலையோ அவங்க ரைஸ் பண்ணலாம், ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். துர்கா மாதாஜி படிங்க. திரும்பி சொல்ல வேண்டாம் ஐயா, நீங்களே ஹேண்ட் ரைஸ் பண்ணிடலாம். துர்கா மாதாஜி படிங்க. 19 and 20 ரெண்டுமே படிச்சிருக்கோம். Yes, Mataji, Hare Krishna. Jnanam karma cha karta cha tridaiva guna pedatah prochyate guna sankyane yata vachrunata tanyapi sarva bhuteshu enaikham pavamavyamishate avibhaktam vibhakteshu tajnanam vitti sattvikam. ஹரி கிருஷ்ண மாதாஜி. அட்டெண்டன்ஸ் லிங்க் போட்டிருக்கு, போடலாம். அப்படி தெரியலைனாலும் ஃபோர்ஸ்ல என்ன இன்னைக்கு லாஸ்ட் டே நான் போட்டு விடுவேன், நோ ப்ராப்ளம். ஓகே, ஆனா யாருக்கு முடியறதோ போட்டுடுங்க, கொஞ்சம் ஈஸியா போயிடும் எங்களுக்கு, அவ்வளவுதான். ஓகே, அப்ப என்னது ஃபர்ஸ்ட் இந்த 19ல என்ன கொடுத்திருக்கனாக்கா, ஜட இயற்கையின் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப அறிவு, செயல் செய்பவன் ஆகியவற்றிலும் 3 வகைகள் உள்ளன. எல்லாத்தையும் முக்குணங்கள் இருக்கும். என்னெல்லாம்? அறிவு முக்குணங்களா இருக்கும். சத்துவகுணத்தை இருக்கிறவனோட அறிவும், ரஜகுணத்தை இருக்கிறவனோட அறிவும், தமோகுணத்துல இருக்கிறவனோட அறிவும் வேறுபட்டதா இருக்கும். அதே போல செயல், அவன் அதை வச்சுதான் வந்து செய்கையே பண்றான். அப்புறம் செய்பவன், யாரு செய்யறான்? அந்த ஒரு ஆளு, அவனும் அப்படி அந்த குணத்துல தான் அந்த இது வேலை செய்வோம். ஒரே வேலை வந்து முக்குணங்கள் இருக்கிறவாள் டிஃப்ரெண்டா பண்ணுவான். அந்த 3 நம்ம என்னதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தற்போது அவற்றை என்னிடமிருந்து கேட்பாயாக அப்படின்னு பகவான் சொல்றாரு. 20ல என்னது கொடுத்திருக்கு? உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும், 84 லேக் ஸ்பீசிஸ் இது சொல்லியிருக்கோம் இல்லையா, நிறைய ஸ்பீஷிஸ் இருக்கு. மிருகங்கள், பறவைகள், ஊர்வது, பறக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் இருக்கு, டிஃப்ரெண்ட். இது அப்புறம் ஹியூமன் பீயிங்ஸ், எல்லார் இதுலயும் ஹிருதயத்தையும் பரமாத்மா இருக்கான்னு இதுல காட்டியிருக்கா. அந்த மாதிரி உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கிறானோ அந்த அறிவு சத்துவகுணத்தில் இருக்கும் அறிவாகும். எல்லாத்தையும் ஆத்மா இருக்கார். அப்ப அவன் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன இருக்கு? பகவானோட ஹெல்ப்ல அவன் வந்து சத்துவகுணத்துல புரிஞ்சுக்கிறதுக்கு இருக்கு, சான்ஸ் இருக்கு. அவள் எல்லாருக்குமே சத்துவகுணத்துல இருக்கிறதுக்கு ஒரு இது இருக்கு. இதுதான் சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். எல்லாரையும் தான் கட்டு போட்டு வச்சிருக்காரு. அப்புறம் வந்து ஒரு வேலையை எடுத்துனாலும் அந்த வேலையை வந்து நல்லா முடிக்கணும், கரெக்டா முடிக்கணும். ஒரு சத்துவகுணத்துல இருக்கிற எல்லாருமே சத்துவகுணத்துல இருந்தனாக்கா அது போல முடிப்பான். எஸ், அடுத்தது என்னது? 21, 22. எஸ், யார் படிக்கிறாள்? அம்புஜல் ராஜேஷ், நீங்க அதை படிங்க. ஃபர்ஸ்ட் டைம் படிக்கிறேன் இல்லையா? படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி படிங்க. 21, 22 படிச்சு. ஆடியோ ப்ராப்ளமா இருக்கு மாதாஜி, கேட்க மாட்டேங்குது. மாதாஜி ஆடியோ ப்ராப்ளம் இருக்கு, லாக் அவுட் பண்ணி லாகின் பண்ணுங்க.
அம்புஜவல்லி மாதாஜி அது வரைக்கும் படிக்கும். ராஜேஸ்வரி पृथक्त्वेनदु यज्ञानं नानाभवान् नानाभवान् पृथक्विदान् वेति सर्वेषु भूतेषु दज्ञानं विद्धि राजसम् यत् कृतस्नवेदेकस्मिन् कार्ये सत्तमहैतुकम् अदद्वार्तवदल्पं स दत्तामसुमुदात्रुகம். எஸ். அப்ப 21 என்ன சொல்லியிருக்கு? எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர்வாழிகள் இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு ரஜோகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நினைக்கிறேன் வந்து நம்ம இந்த ஒரு உடல் எடுத்திருக்கோம், let us enjoy this life அப்படின்னு நினைச்சு போனா அடுத்த ஜென்மம் யாரு கண்டா? இதெல்லாம் என்ன நம்பிக்கை? அவனுக்கு நம்பிக்கை இல்ல. இதுல இந்த ஒரு உடல் எடுத்திருக்கோம், இந்த இப்ப வந்து மனுஷ ரூபத்துல இருக்கும், இதுலதான் நம்ம வந்து எல்லாம் என்ஜாய் பண்ண முடியும். ஒரு மிருகமா இருந்தா என்ஜாய் பண்ண முடியுமா? முடியாது. பறவையா இருந்ததுன்னா என்ஜாய் பண்ண முடியாது. அதனால இப்ப குடி கல்லு எல்லாம் என்னெல்லாம் முடியுமோ அதெல்லாம் பண்ணி நல்லா என்ஜாய் பண்ண. பிகாஸ் there is no no life after, there is no after life. அவன் அதுல நம்பிக்கை கிடையாது அவனுக்கு. சோ அவங்க எல்லாம் என்னது ரஜோகுணத்தை இருக்கா அப்படின்னு. அப்ப எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றிய அறிவின்றி ஒரே விதமான செயலில் பற்றுதற்கும் அதையே எல்லாமாக அறிகின்றானோ அந்த அற்பமான அறிவு தமோ குணத்தில் இருப்பதாக கூறு. ஒருத்தன் வந்து எல்லாம் பணத்துக்கு கும்பிடு போடுறான், அப்புறம் ஒருத்தன் போடுறான்னு சொல்லிட்டு எல்லாருமே போட்டு நமஸ்காரம் பண்ணுவா. அந்த மாதிரி இருப்பா. என்ன ஏது எதுக்கு பண்றோம்னு அறிவு இல்லாம பண்றதுக்கு அந்த செயலுக்கு என்னது தமோ குணத்துல இருக்கிறவங்க அந்த மாதிரி பண்ணுவாங்க. பணம் 10 செய்யும் சொல்லுவா இல்லையா, அந்த பணத்துக்கு எல்லாம் மரியாதை கொடுப்பா. ராஜேஸ்வரி மாதா சரியா எடுத்தா அவங்களோட ஆடியோ? சரியாதான் இருக்கு இல்ல மாதா, எங்களுக்கு கேட்கல, யாருக்குமே கேட்கல. அதனாலதான் உங்களுக்கு லாக் அவுட் பண்ணி லாகின் பண்ணுங்க சொன்னேன். இப்ப சரியா இருக்கு. இப்ப நீங்க பேசுனது கேட்டு படிங்க. 23 நியதம் சங்கர ஹிதம ராகத்வேஷத கிருதம் அபல பிரேப்ய சுனா கர்ம யத்தத் சாத்வித் விமுக முச்யதே யத்து காமேஷ் சுனா கர்ம சாகம்காரேன வா புனः கிரியதே பஹு லாயாசம் தத்ராஜசமுதாக்ருதம். 23 என்ன சொல்லியிருக்கு? இது வந்து பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான செயல்கள். அப்ப எப்படி பார்க்கலாம்? எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி வெறுப்பின்றி பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகின்றதோ அது சத்துவகுணத்தின் செயல் என்னப்படுகிறது. அது ஈஸி தான், புரிஞ்சுக்கிறது ஈஸி. ஒரு மாதிரி ஒரு நாரதரோட போட்டோ போட்டிருக்கா, அதை எடுத்து இங்க போட்டிருக்கேன்னா இப்ப ஒரு நிமிஷம் யார் எழுதியிருக்கா? ஹரே கிருஷ்ணா, முருகனின் பிரபுஜி வந்துட்டாரு. ஓகே. அப்ப இவ வந்து சாத்விக குணத்துல இருக்காங்க, சத்துவ குணத்துல இருக்காங்க. என்னது ஒழுங்குபடுத்தப்பட்ட, எப்படி ஸ்கிரிப்சர்ல சொல்லியிருக்கோ அது போல பண்ணுவாங்க. பற்றின்றி இருப்பாங்க, வெறுப்பு கிடையாது, பலனை எதிர்பார்க்காம எல்லா வேலையும் செய்வாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு சத்துவ குணத்துல இருக்காங்க அந்த மாதிரி. ஆனால் எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக பெரும் முயற்சியுடன் அகங்காரத்துடனும் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் ரஜோகுணத்தின் செயல் என்று கூறப்படுகிறது. திருப்தி அந்த மாதிரி எல்லாம் வந்து என்னது புகழ் இதெல்லாம் வேண்டியிருக்க ஆசைகளை எல்லாம் திருப்திப்படுத்தி அப்புறம் முயற்சி ரொம்ப நிறைய ட்ரை எல்லாம் பண்ணி அகங்காரம் பண்ணியே தீரணும் அப்படின்னு. சோ அந்த மாதிரி எண்ணம் இருக்கிறவர்களுக்கு என்னது ரஜோகுணம். வெரி ஆக்டிவ், தேர் ஆல் வெரி ஆக்டிவ். ஆனா பண்ணியே தீரணும். அந்த ஆகலைன்னா அவ்வளவு கோவம் வரும், ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சவால்லாம் எப்படி ரஜோகுணத்துல இருக்காங்க. நிறைய இது மாதிரி வந்துட்டே இருக்கும். இட்ஸ் ஆல் அபவுட் இதுதான். அப்புறம் 25 நம்ம புக்ல என்ன படிக்கணும்? நான் எனக்கு போட நேரம் இருக்குல்ல. 25 புக் இருக்கா மாதாஜி? இது யாரு? இது ஸ்ரீதர் பிரபுஜி தான். படிங்க, 25 படிங்க. இருக்கா? புக் இருக்கா உங்ககிட்ட? ஹரே கிருஷ்ணா. இங்க அவரோட சத்தமே இல்ல, மியூட்ல இருக்க பிரபுஜி. நானே படிச்சு சொல்றேன். அனுபந்தம் க்ஷயம் ஹிம்சாம் ஹிம்சா
மனபேக்ஷ்ய ச பௌருஷம் மோகாதாரப்யதே கர்ம யத்தத் தாமசம் உச்யதே. நேரம் இல்ல அது போடுறதுக்கு, இதுல இருக்கலை நிறைய இதுல இருக்கலை. அப்ப நான் போட வேண்டியது சிலதெல்லாம் டைம் இல்லைன்னு சொல்லிட்டு இங்கிலீஷே போட்டு வச்சிருக்கேன். சோ யாருக்கு முடியலையோ அப்ப நான் ரீட் பண்ணிடுறேன். இது மாத்திரம் இருந்தது மீனிங் இருக்கு, ஆனா அது இது இல்ல, பர்ஸ் இல்ல. என்கிட்ட புக் இருக்கு மாதாஜி, இல்லாத என்கிட்ட சொல்லுங்க. ஓகே. எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல் என்னது முன்னூத்தாளுக்கு என்ன வருதா, நாட் பாதர்ட், நான் என்னோட வேலையை எனக்கு பண்ணி ஆனோம் அவ்வளவுதான், அந்த மாதிரி இருக்காங்களோ. முன்னூத்தாளுக்கு துன்பம் இன்பம் முடியல, அவங்களுக்கு துன்பம் இழந்தாலும் பரவாயில்ல, பட் ஐ ஹாவ் டு டூ மை என்னோட காரியம் பண்ணிட்டே போனோம். அப்புறம் என்னது சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்தில் செயல்படுகின்றானோ அந்த செயல் தமோ குணத்தின் செயலாக கூறப்படுகிறது. 3 விதமான செயல்கள் தமோ குணத்துல இப்படி பண்ணுவான், இன்னொருத்தாளுக்கு இது கண்டுக்க மாட்டாங்க. 26, 27 ஸ்ரீதர் பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. பேசவே இல்லையே அவர். ஹரே கிருஷ்ணா. அவருக்கு என்ன படிக்கிறாளா? இங்கிலீஷ்ல இருக்கு, படிக்கிறாளா? 26, 27 புக் இருக்கு, புக் வச்சு படிக்கணும். புக் இருக்கு இல்லையா, படிங்க. முக்த சங்கோன ஹம்வாதி தித்யுத்சாஹன சமன்விதஹ சித்ய சித்யோர் நிர்விகாரஹ கர்த்தா சாத்விக உச்யதே. 27 ராகி கர்ம பலப்ரேசுர்லுப்தோ ஹிம்சாத்மகோ சுசிஹி ஹர்ஷசோகான்வித கர்த்தா ராஜச பரிகீர்த்திதஹ. இது என்னது 3 விகார மக்கள்ல இப்ப என்னது இவால்வ் சாத்விகா அண்ட் ராஜசா இது தாமசிக்கோடு பார்த்தாச்சு. இப்ப இவா 2 பேர் என்னது, எவன் ஒருவன் இயற்கை குணங்களின் தொடர்பின்றி அகங்காரமின்றி உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது தனது கடமைகளை செய்கின்றானோ அத்தகு செயலாளி சத்த குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறான். அவன் வந்து இஸ் நாட் பாதர்ட். நான் வந்து இப்போ என்ன சாஸ்திரத்துல போட்டிருக்கு அதுதான் அவன் ஃபாலோ பண்றான். ஸோ இஸ் நாட் வரீடு. இதனால எனக்கு வந்து தோல்வி வருமா வெற்றி வருமா, யாரையாவது துன்புறுத்த டெஃபினெட்லி பண்ணான், அதனால எனக்கு உற்சாகம் இருக்கா, எனக்கு இதனால இது இல்ல உற்சாகம் மட்டும் மன உறுதியோட அவன் செய்வான். அப்புறம் வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது தனது கடமை, என்னோட டியூட்டி நான் பண்றேன், அந்த மாதிரி இருக்கிறவன் வந்து சத்துவ குணத்துல இருக்கான். அப்புறம் 27 என்ன கொடுத்திருக்கானாக்கா, எவன் ஒருவன் தனது உழைப்பின் பலன்களில் பற்றுதல் கொண்டு அந்த பலன்களை அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு எப்பொழுதும் பொறாமையுடன் தூய்மையின்றி இன்பத் துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ அத்தகைய செயலாளி ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றன. இதையே செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரி தான் இல்லையா. ஏன்னா அந்த ரஜோகுணத்தில் கூட எப்பவுமே ஆக்டிவ், இன்னும் வேணும் இன்னும் வேணும் இன்னும் நிறைய உழைப்பை, ஏன்னா இன்னும் நிறைய உழைச்சா எனக்கு இன்னும் நிறைய கிடைக்கும், இன்னும் நிறைய, ஏன்னா அந்த அவளை சம்பாதிச்சா இன்னும் நல்லா என்ஜாய் பண்ணலாம், அந்த பல நோக்கு செயல் தான் பண்ணுவாங்க. அப்புறம் பேராசை, நிறைய ஆசை, அப்புறம் பொறாமை, நுறுத்தால் அவளுக்கு இவ்வளவு இருக்கா அதை விட எனக்கு ஒரு படி ஜாஸ்தி இருக்கணும், தூய்மையா இருக்க மாட்டாங்க, இன்ப துன்பங்கள் பாதிக்கப்படுகிறான். இதுல என்ன ஆகுனாக்கா, இன்பம் வந்தால் ரொம்ப பாதிக்கப்பட்டுடுவோம், துன்பங்கள் வந்தால் ரொம்ப இடிஞ்சு விடுவோம். அத்தகைய செயலாளி ரஜோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஒரு நிமிஷம் திரும்பி ரிப்பீட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா. 27 இல்ல 26, 27 அதான் நான் பண்ணும்போது இன்னும் ப்ராப்ளம் இருக்கு. 27, 28 only 28 படிச்சா போனா 27 வேண்டாம். எஸ் ரிப்பீட் நிறைய நல்லாம பண்ணிருக்கேன், நான் ரொம்ப வேலை பண்ணி, ஆனா எனக்கு ஃபுல் பண்ணதுக்கு நேரம் இல்லை. யாரு ஒரு நிமிஷம் பார்த்து விடுறேன். கீதா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. மாதாஜி படிங்க 28 படிங்க. அயுக்த பிரக்ருத ஸ்தாப்த ஷாடோ ஷடோ நைக்ருதிகோ லாசஹ விஷாதி தீர்க்க சூர்த்தி ச கர்த தாமச உச்சதே. எஸ். அப்ப 28 என்ன கொடுத்திருக்கு, எவன் ஒருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயலில் எப்பொழுதும் ஈடுபட்டு பௌதிகவாதியாக சாஸ்திரம்ல இருக்கிறத ஃபாலோ பண்ணலைனாலே அவன் வந்து சத்துவ குணத்துல இல்லைன்னா தெரிஞ்சிடும் இல்லையா. அப்புறம் எப்போதும் என்னது பௌதிகவாதி, எல்லாம் வந்து இந்த ஒரு லைஃப் இருக்கு, நல்லா என்ஜாய் பண்ணும், பௌதிகத்திலேயே ரொம்ப இன்வால்வ்டா, பிடிவாதக்காரனாக, ஏமாற்றுபவனாக, பிறரை அவமதிப்பில் நிபுணனாக, சோம்பேறியாக, எப்போதும் வருத்தம் தோய்ந்தவனாக, மற்றும் காலம் தாழ்த்துபவனாக, இன்னைக்கு பண்றது நாளைக்கு பண்ண சோம்பல், மெயினா சோம்பேறி,
காலம் தாழ்த்துபவனாக உள்ளானோ அத்தகு செயலாளி தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. எல்லாம் செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரி தான். பிடிவாதம், ஏமாற்றுபவன், எல்லாத்தையும் வந்து நிபுணனா இருப்பானா ஏமாத்துறதுல, சோம்பேறியாக. அப்புறம் இன்னைக்கு இப்ப பண்றது நாளைக்கு பண்ணலாம், நாளைக்கு பண்றது நாளான்னைக்கு பண்ணலாம் அப்படின்னு போட்டுனே இருப்போம். அவ எல்லாரும் என்னது அந்த மாதிரி யார் செய்யறாங்களோ அவங்க வந்து தமோ குணத்துல இருக்காங்க. சில நேரம்ல இதே எனக்கே வரும், காலம் தாழ்த்து போய் ஏன்னா வேற எதுல பிஸியா இருப்பேன். அப்ப இந்த வேலை அப்படி நாளைக்கு பண்ணலாம் என்ன போச்சு, அந்த வேலை முடியாது. ஆனா எல்லாமே ஒரு நாள்ல பண்ணணும், அதுவும் கஷ்டமா இருக்கேன். அப்ப நான் தமோ குணத்துல இருக்கேன்னா இதுல இருக்கேன்னு தெரியாது. ரொம்ப ஆக்டிவா இருந்து என்ன ஹைப்பராவும் இருப்பேன், இதுவும் இருக்கும், எல்லாம் இருக்கும். அப்ப நம்மளே வந்து கணிச்சுக்கணும், நம்ம தமோ குணத்துல இருக்கோமா ரஜோ குணத்துல இருக்கோமா. ப்ரையாரிட்டைஸ், நம்ம என்ன வேலை பண்றோமோ ப்ரையாரிட்டி பண்ணி வேலை செய்யணும் வரும். ஓகே, 29 எங்க போச்சு, 29 இங்க கொடுத்துருக்கேன், 30 இங்க கொடுத்துருக்கேன். ஓ, இந்த தானமோ இப்படி எல்லாமோ போட்டு வச்சிருக்கேன் நான், அப்படியே கன்ஃபியூஷன் எனக்கே. அது திரும்பி செக் பண்றதுக்கு எனக்கு நேரம் இல்லை. எஸ், அப்புறம் வந்து இப்ப அம்புஜவள்ளி மாதாஜி படிச்சிருக்கோம். ரொம்ப நேரமா கை வலிக்கும் உங்களுக்கு, படிச்சுட்டு லோவர் பண்ணி. ஹரே கிருஷ்ணா, படிவோம். ஜோக்கு தான், சீரியஸா எடுத்துக்கோங்க. புத்தேர்பேதம் திருதேசைவ குணதஸ்திரித்வைதம் ஸ்ருணு प्रोच्यमानमेषेण पृथक्त्वेन धनञ्जय. இது இங்கிலீஷ்ல இருக்கே. ஓகே, புக் இருக்கு. பிரவத்ரித்யும் ச நிவர்த்தித்யும் ச कार्याकार्ये भयाभये पन्दं मोषं सया वेति बुद्धिसा பார்த்த சாத்விகி. இதெல்லாம் ஈஸியா ஆயிடுது மாதாஜி போடுறதுக்கு. அப்புறம் நான் நினைச்சேன் நான் நேரம் கிடைக்கும்போது இதெல்லாம் தமிழாக்கம் போடலான்னு, நேரமே இல்லை, அப்படியே விட்டுட்டேன். ஏன்னா இல்ல இந்த ஸ்லோகம்லாம் இதுல இல்ல. இப்ப உங்களுக்கு படிக்கணும்னா போடணும் இல்லையா, இல்லாட்டியும் புக்கு கிடையாது. அதெல்லாம் நான் பண்ணிட்டு இருந்தேன். ஓகே, இதுல என்ன கொடுத்துருக்கு, 29 என்ன கொடுத்துருக்குனாக்கா இதுவும் இங்கிலீஷ் தானே, படிக்கிறேன். ஆக்சுவலி இங்கிலீஷ் கொஞ்சம் ஈஸியா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. எல்லாரும் படிக்க வராது இல்லையா மாதாஜி. அப்ப எல்லாரும் நம்ம தமிழ் டிபார்ட்மெண்ட் இருக்கும்போது தமிழ்ல தானே. இத பார்த்து படிக்கல, தமிழ் தான் பார்த்தேன். பட் இது ஆமா. ஓகே, 29 என்ன சொல்லிருக்கேன், செல்வத்தை வெல்வோனே ஜட இயற்கையின் முக்குணங்களுக்கு ஏற்ப பலதரப்பட்ட புத்தியையும் உறுதியையும் பற்றி விவரமாக நான் தற்போது உனக்கு கூறுவதை கேட்பாயாக. இனிமேதான் வந்து அவர் சொல்ல போறார். எது, இயற்கை முக்குணங்களால் ஏற்ப பலதரப்பட்ட புத்தி, அதுபோல புத்தியும் மாறுமாம். அண்ட் அவ பண்ற உறுதி, இந்த மாதிரி பண்ணதான் வேணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இருக்காங்க. அதையும் வந்து விவரமா இவர் வந்து பகவான் கூட சொல்ல போறார் அப்படின்னு. அப்புறம் 30 என்ன கொடுத்திருக்காரு, பிதாவின் மைந்தனை செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, பயப்படத்தக்கது எது, பயப்படுத்தகாதது எது, பந்தப்படுத்துவது எது, விடுதலை செய்வது எது ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி சத்துவகுணத்தில் இருப்பதாகும். சத்துவகுணத்தில் இருக்கிறவனுக்கு தான் இதெல்லாம் வந்து பாகுபாடு பண்ண முடியும். ஏன்னா அந்த புத்தியே அவனுக்கு அப்படி இருக்குனாக்கா அவன் ஸ்கிரிப்சர்ஸ் படிக்கிறான். பேசிக் என்ன, பகவத்கீதா கிளாஸ் அட்டென்ட் பண்ணி அவன் படிக்கிறான். அதனால எல்லாரும் பகவத்கீதா கிளாஸ் அட்டென்ட் பண்ணும். அப்ப சத்துவ குணத்துல வந்துடுவோம். ஒரு சத்துவ குணத்துல வந்துட்டோம்னாக்கா நமக்கு இந்த பாகுபாடு எல்லாம் டிஃபரன்சியேஷன் தெரிஞ்சுக்கணும். 31, 32 சங்கரன் படிச்சு. தர்மம் அதர்மம் ச காரியம் சகாரியம் ஏவ ச அயதாத்வத் பிரஜானாதி புத்தி ச பாத ராஜசி. அதர்மம், ஒரு நிமிஷம் புக்ல பாக்குறேன். அதர்மம் தர்மம் இது யா மன்யதே தாமசாவிருதா சர்வார்த்தான் விபரீதாம் ச புத்தி ச பாத்த தாமசி. அப்ப இதுல என்ன கொடுத்திருக்கு, 31 என்ன கொடுத்திருக்கு, பிதாவின் மகனே தர்மம் அதர்மம் செய்யத்தக்க செயல் செய்யத்தகாத செயல் இவற்றிற்கிடையே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி, அது வந்து ரஜகுணத்துல இருக்கு. அவனுக்கும் என்னது, முதல் கேட்டகரி என்ன பார்த்தோம், அவனுக்கு தெரியும் யாரு சத்துவகுணத்தை இருக்கிறவனுக்கு இது என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது எது அதெல்லாம் பாகுபாடு தெரியறது. இவனுக்கு அது தெரிய மாட்டேங்குது. அப்ப அவன் என்னது எல்லாம் ட்ரை பண்ணுவான். ரஜகுணத்துல இருக்கணும் சோம்பில இருக்க மாட்டான், எல்லாம் ட்ரை பண்ணுவோம். எது முடியறதோ எல்லாம், அதுவும் பண்ணணும் இதுவும் பண்ணணும், அந்த மாதிரி ஆசை இருக்கும், ரொம்ப ஹைப்பர். அப்புறம் 32 என்ன கொடுத்தோம்னா, அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தின் கீழ் தர்மத்தை அதர்மமாகவும் அதர்மத்தை தர்மமாகவும் அறிந்து
எப்பொழுதும் தவறான வழியில் முயற்சி செய்யும் புத்தி பார்த்தனே தமோ குணத்தில் இருப்பதாகும். அவள்கிட்ட என்ன ஆர்கியூ பண்ணாலும் என்ன சொன்னாலும் எடுத்துக்க மாட்டான். அது குதர்க்கமா தான் ஆன்சர் பண்ணுவான். இது பண்ணக்கூடாதுன்னா ஏன் பண்ணக்கூடாது முதல்ல அது ஆரம்பிப்பா. ஏன் இப்ப எல்லாத்துக்கும் நமக்கு ஆன்சர் இருக்குமா? நம்ம வீட்டுல குழந்தைகளை பார்க்கலாம், சில போல அவங்க மாதிரி எல்லாம் குதர்க்கமா பேசுவா. நம்ம பெரியவா சொல்லியிருக்கா, நம்மளால அந்த ஏன் சொல்லியே பழகல, அந்த மாதிரி சொல்லியிருக்கா, ஃபாலோ பண்ணிட்டு வரணும். ஏன் எதுக்குன்னு கேட்டு பக்குவமே வந்துடும். சோ அந்த மாதிரி ஆனா நம்ம இது மெயினா குழந்தைகளை பத்தி சொல்லுங்க. சில பேர் இருக்கா அந்த மாதிரி அந்த ஒரு இதுல இருப்பா, தமோ குணத்துல இருப்பாங்க. அவங்க வந்து என்ன சொன்னாலும் கேட்டுக்க மாட்டான். எது நல்லது நியாயம் சொல்றோமோ அது அநியாயமா அவங்களுக்கு படும், எது தர்மம் சொல்றோம் அது அதர்மமா படும். ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த தமோ குணத்துல இருக்காங்க. ஒன்னும் சொல்லி பிரயோஜனம் விட்டுடும். ஏன்னா பகவானே சொல்லுவார், அவளை எல்லாம் சொல்லி திருத்த வேண்டாம் அப்படிங்கிற. ஓகே, இதுல என்னன்னா நம்ம உணர்த்தால திருத்தத்துக்கு வேண்டிய இதெல்லாம் இல்ல. நம்ம படிக்கிறது என்ன, நம்ம எப்படி திருந்திக்கணும். நம்ம வந்து யாருக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை. ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் திருத்தறதுக்கு பகவான் நம்ம கிட்ட சொல்ல, நீங்க ஒன்ன திருத்தினா போறோம். அப்படி சொந்தமா எல்லாரும் அபாபா திருந்தினாலே எனது உலகம் எல்லாமே க்ஷேமமா இருக்கும். அப்ப இது நமக்கு திருந்திக்கிறதுக்கு தான் இல்ல சொல்லியிருக்கா, அதனால நான் உணர்த்தால திருத்தணி பண்ண போகக்கூடாது. நம்ம ரஜகுணத்து இருக்கோமா சத்துவகுணத்து இருக்கோமான்னு பார்த்து அனலைஸ் பண்ணி நம்ம எல்லாருமே சத்துவகுணம் அதுல இருந்து இன்னும் மேல் போய் சுத்த சத்துவ நிலைக்கு வரணும். எஸ் வைதை சாரி என்ன பாயிண்டே இருக்கேன் நான். ஓகே 33 34 வைதை மாதை படிங்க. திருத்யா யயா தாரயதே மன பிராணேந்திரிய கிரியா யோகேனாவ்ய விசாரிண்யா திருத்தி சா பார்த்த சாத்விகி. நெக்ஸ்ட் 34 படிச்சு 34 இல்ல ஒரு நிமிஷம். யயாது தர்ம காமார்த்தான் திருத்யா தாரயத் அர்ஜுன பிரசங்கேன ஃபலகாங்ஷி திருதிஸ்கா பார்த்த ராஜசி. அப்போ பிரித்தாவின் மைந்தனே, உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம் வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி சத்துவகுணத்தை சார்ந்ததாகும். என்னது அந்த சத்துவகுணத்தை இருக்கிறவங்க என்ன பண்ணுவோம், எல்லாம் வந்து உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம் வாழ்வு மற்றும் புலன்களை எல்லாத்தையும் அவன் வந்து சத்துவகுணத்தை இருக்கிறவங்க வந்து எல்லாமே he can achieve anything அந்த மாதிரி போட்டிருக்கு. எனக்கு எக்ஸாக்ட் மீனிங் எனக்கு படிக்க ஒரு நிமிஷம் இங்கிலீஷ்லயே படிச்சு விட்றேன். 33 நிமிஷம் இங்கிலீஷ்ல படிக்கிறேன், கொஞ்சம் டிஃபிகல்ட்டா நான் தமிழ் தான் வச்சுருக்கேன். ஓகே, நான் அது பொருளுரை வேணா படிக்கிறேன். யோகம் என்பது பரமாத்மாவை புரிந்து கொள்வதற்கான ஒரு உபயமாகும். மனம் வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கங்களை பரமனின் மீது ஒருநிலைப்படுத்தி மன உறுதியுடன் பரமாத்மாவில் திடமாக நிலை பெற்றிருப்பவன் கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுகிறான். அத்தகு மன உறுதி சத்துவகுணத்தில் இருப்பதாகும். அவ்யபிச்சாரிண்யா என்னும் சொல் கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டுள்ள நபர்களை, அதாவது வேறெந்த செயலாலும் ஒருபோதும் வழி தவறாத நபர்களை குறிப்பதால் அச்சொல் மிகவும் முக்கியமானது. அவன் வந்து திருட நிச்சயம். அந்த சத்துவ குணத்தில் இருக்கிறவன் என்னன்னாக்கா அவனுக்கு ஏன்னா நல்ல சத்துவ இது பகவானுடைய காரியம் எல்லாம் பண்ணும்போது அவனுக்கு வந்து மன உறுதி ஜாஸ்தி. அப்ப வந்து அவனுக்கு தெரியும் அவன் பண்றது நல்ல காரியங்கள் பண்றான்னு சொல்லிட்டு செய்யும் போது அந்த மாதிரி அவன் வந்து சத்துவ குணத்துல இருக்கான். பஸ் பாதுகாக்கப்படும் மனம் வாழ்வு மற்றும் எல்லாமே வந்து ஒரு கண்ட்ரோல்ல வச்சுட்டு இருப்போம். அவன் வந்து சத்துவ குணத்துல இருக்காங்க. 34 என்ன சொல்லியிருக்கு, எந்த மன உறுதியின் மூலம் ஒருவன் அறம் பொருள் மற்றும் இன்பத்தின் பலன்கள் மீது பற்றுதல் கொண்டுள்ளானோ இவனுக்கு பற்றுதல் இருக்காது. இந்த ரஜோ குணத்தில் இருக்கும் அதுல எல்லாம் பற்றுதல் இருக்கும். ஓ அர்ஜுனா, அத்தகு மன உறுதி ரஜோ குணத்தை சார்ந்தது. எஸ், இது வந்து இந்த இது என்ன டிபிக் பண்ணிருக்க தெரியல. ராஜா ஒருத்தர் கொடுக்குற, அவர் வந்து வேற ஏழைக்கு எடுத்து கொடுக்குறார். அவன் வந்து நல்லவன் அப்படின்னு நினைக்கிறதா எனக்கு தெரியல. ஐ டோன்ட் நோ தி ஸ்டோரி. அப்போ விட்டுட்டேன், அனலைஸ் பண்றதுக்கு கூட நேரம் இல்ல. எஸ், அப்புறம் 35 கீதா மாதாஜி படிங்க. யயா ஸ்வப்னம் பயம் சோகம் விஷாதம் மதம் ஏவச்ச ந விமுக்திஞ்சதி துர்மேதா பித்ருதி ச பாத்தா தாமசிக். தாமசிக் அவன் வந்து எப்படி இருப்பான், பிரதாவின் மைந்தனே, கனவு பயம் கவலை வருத்தம் தோய்ந்த நிலை ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாத அறிவற்ற மன உறுதி தமோ குணத்தில் இருப்பதாகும். அப்ப அந்த மாதிரி உள்ளவன் எப்படி எல்லாம் ஒரு பயம்தான். அவனுக்கு எது பண்ணாலும் அவன் ஒண்ணுமே பண்ண மாட்டான். அவன் வந்து சோர்ந்துதான் உட்கார்ந்து இருப்பான். அப்படி ஏதாவது பண்ணணும்னு நினைச்சாலும் எனக்கு ஃபர்ஸ்ட் பயம். அவர் பண்ணணுமா வேண்டாமா, ஓ இங்க நான் தோல்வி பெற்றா என்ன ஆயிடும்,
நான் பண்ணினா எல்லாம் தோல்வியானா என்ன ஒரு பயம், அப்புறம் மனக்கற்பனையிலே இருப்போம், அவங்க பாட்டு கனவு பார்த்துட்டு இருப்போம், கவலை, எப்போ ஒரு டென்ஷன், ஒரு இதுல இருப்போம், சோம்பேறியா இருப்போம், அந்த மாதிரி. சோ வருத்தம் எல்லாமே தோய்ந்திருக்கும். அந்த மாதிரி குணத்துல இருக்கிறவன் தமோ குணத்துல இருக்கான்னு அர்த்தம். துர்கா மாதாஜி திரும்பி திரும்பி லிங்க் போடுறாங்க, யாரு வந்து மிஸ் பண்ணிட்டீங்களோ திரும்பி லிங்க் போடுறது, அட்டெண்டன்ஸ் போட்டுடலாம். அடுத்தது 37, 38, 39. ஹரே கிருஷ்ண. அம்புஜவள்ளி மாதாஜி படிங்க. यद्दक्रे विषमिव परिमाणे अमृतोपमं परिणामे अमृतोपमं तत्सुखं सात्विकं प्रोक्तमात्म बुद्धिप्रसादजं विषयेन्द्रियशं योगात्यत् तदक्रे अमृतोपमं परिणामे विषमिव तत्सुखं राजसं समृद्धं यदक्रे सानुबन्धे स सुखं मोहनमात्मन नित्रालय प्रमादोतं दत्ताम समुदाकृतम् பிரிச்சு பிரிச்சு எழுதணும், நேரமே இல்லை, அப்படியே போட்டு வச்சிருக்கேன். ஓகே, அப்ப இதெல்லாம் இருந்தது, அதை அப்படியே போட்டு கொஞ்சம் மேல கீழ் பண்ணி எல்லாம் ஒரு மாதிரி செட்டரைட் பண்ணிருக்கேன், அவ்வளவுதான். இப்ப 37 என்ன கொடுத்திருக்கு, ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றதும் தன்னுணர்விற்கு ஒருவனை எழுப்புவதுமான சுகம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இப்ப ஒரு இது ஜபம் பண்றதானாலும் சரி, அப்படிதான் ஃபர்ஸ்ட் தோணும், அப்பா 10 நிமிஷம் எடுக்கிறதா இல்ல, என்ன ரொம்ப முடியாதுப்பா, ஏன்னா ஆல்ரெடி ஐம் சோ டைட் அப் வித் மை ஒர்க், இன்னொரு 10 நிமிஷம் இதுக்கு வேற எடுக்கணும்னு கஷ்டம்தான். சரி கொஞ்சம் ட்ரை பண்ணலாம், முள்ள ட்ரை பண்ணுவோம். காத்தால 4 மணிக்கு எந்திரிக்கலாமா, கண்டிப்பா முடியாது, நான் படுத்துக்கிறதே 12 மணி, என்னால முடியாது அப்படின்னு ஃபர்ஸ்ட் நெகட்டிவா தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் எப்படி இருக்கும், ஃபர்ஸ்ட் வந்து அது விஷம் போலதான் இருக்கும். இந்த ஆன்மீகத்துல நமக்கு முன்னேறணும்னா ஃபர்ஸ்ட் எல்லாம் கரடு முரடாதான் இருக்கும். மெயினா அந்த குழந்தைகளை பார்த்தா தெரியும், சின்ன குழந்தைகள் இந்த நேரம் ட்ரை பண்ணும், நிக்க ட்ரை பண்ணும், உட்காந்துடும், ட்ரை பண்ணும், உட்காரும், அப்புறம் ஒரு மாதிரி பிடி கிடைச்சிடும், அப்புறம் வந்து நடக்க பார்க்கும், அப்ப எத்தனை டைம் விழும். ஆனா அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி கசப்புன்னு தோணாது, அதுதான் டிஃபரன்ஸ். நம்ம மனுஷா ரொம்ப புத்தி ஆயிட்டோம் இல்லையா, நிறைய படிச்சுட்டோம்னால நமக்கு எல்லாம் கசப்பா என்னால முடியாது, நம்ம வந்து ஃபெயிலியரே அக்செப்ட் பண்ணி விடுவோம். அவங்க குழந்தையா இருக்கிறது அதுக்கு தெரியாது பாவம். அப்ப அதை ட்ரை பண்ணி சக்சீட் பண்ணி ஓடவே ஆரம்பிச்சிடும், ஒரு மாசத்துல அது ஓட ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி முதல்ல நமக்கு வந்து படியெல்லாம் எப்படி இருக்கும் அந்த ஆன்மீகத்துல, இது வந்து இதெல்லாம் பகவத்கீதாலேயே குடிச்சிருக்கா. வந்து எல்லாமே முதல்ல ஃபர்ஸ்ட் விஷம் மாதிரி இருக்குமா, அப்புறம் அது அமிர்தம் மாதிரி ரொம்ப இனிக்க தொடங்கிடும். வில் ஸ்டார்ட் என்ஜாயிங் தட் லைஃப். அப்புறம் 38 சொல்லியிருக்கு, எந்த சுகம் புலன்களும் புலனின்ப பொருள்களும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகின்றதோ, சுகம் அடையப்படுகிறான். ஒரு பொருள் இன்பத்துல வந்து இது he gets happiness. ஏதோ பொருள் வாங்கினான், அதுல ஒரு ஹாப்பினஸ், ஒரு புடவை வாங்கினா, இல்ல ஒரு மொபைல் வாங்கினா ஒரு சந்தோஷம், அந்த மாதிரி வந்து எவன் வந்து ஒரு பொருள் வந்ததுனால ஆசைப்படுகிறானோ, மீன்ஸ் ஆசைப்பட்டு வாங்கி அதனால ஒரு சுகத்தை அனுபவிக்கிறானோ, ஆரம்பத்தில் அமிர்தமா இருக்கும் போன்று தோன்றினாலும் இறுதியில் விஷமாகி விடுகின்றதோ, அந்த சுகம் ரஜோகுணத்தின் தன்மையை கொண்டதாக கூறப்படுகின்றன. வாங்கும்போது இதா இருக்கும், பொருள் புதுசா வாங்கும்போது நல்ல ஆனந்தமா தான் இருக்கும். ஆனா அது ஒரு மொபைலா இருக்கட்டும், கீழே போட்டா போச்சு சுக்கு 100 இல்லையா. அப்போ அது வந்து என்னது, ஒரு இதுல என்னது நஷ்டம் ஆயிடுச்சுன்னா என்னது, துக்கப்படுவோம். அப்ப இதெல்லாம் ஃபர்ஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும், ஹாப்பியா இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து அந்த பொருள் மேல ஆசை என்ன ஆயிடும் வந்து, அது இதுல கொண்டு போயிடும், துக்கத்தை கொண்டு போயிடும். சோ அது வந்து அப்புறம் வந்து முதல்ல அமிர்தம் மாதிரி இருக்கும், அப்புறம் இறுதியில என்ன ஆயிடும், விஷமாகும். இப்ப அந்த மாதிரி இருக்கிற குணத்துல இருக்கிறவன் ரஜோ குணத்துல இருப்பான், அந்த மாதிரி புரிஞ்சுக்கணும். அப்புறம் 3வது கேட்டகரி, தன்னுணர்வை காண இயலாத ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமாக இருக்கின்ற உறக்கம், சோம்பல் மற்றும் மாயையினால் வருகின்ற சுகம் தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படும். அவன் ஒண்ணுக்கு ஆசையும் கிடையாது, ஒண்ணும் பண்ணவும் மாட்டான், எப்பவும் சோம்பலா இருப்பான், மாயையிலேயே இருக்கும். அவனுக்கு வந்து அதுதான் சுகம், he thinks அதுதான் நமக்கு சுகம் அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கான். அவன் வந்து தமோ குணத்துல இருக்கான். 41, 42, 43, 44. ஓ 4 இருக்கு. எஸ், சங்கர நாராயண பிரபுஜி இப்ப படிச்சாளா? இல்ல படிங்க. கீதா மாதாஜி தான் படிச்சாங்க. சங்கர நாராயண பிரபுஜி படிங்க.
ब्राह्मण क्षत्रिय विषाम शूद्रेणां च परन्तप कर्माणि प्रविभक्तानि स्वभाव प्रभव वैर्गुणैः 42 क्षमो तपस्तपशौचम समो तपस्तप शौचम शांतिर आर्जवम एव च ज्ञानं विज्ञान आस्तिक्यं प्रज्ञ कर्म स्वभावज्ञं 43 43 शौर्यम शौर्यं तेजो त्रिदिर्दाक्ष्यं युक्ते साप्य पलायनं दानम ईश्वर भावश्च शास्त्रं कर्म स्वभावजम् 44 कृषिको रक्ष्य वाणिज्यं वैश्य कर्म स्वभावजम् परिचयात्मकं कर्म शूद्रस्यापि स्वभावजम् அப்போ இது என்னது இது ஆசிரமங்கள் பொருள் இயற்கை முறைகளின்படி அடிப்படையில் 4 வகையான ஆசிரமங்கள். அதுல என்னது பிராமண கஷத்திரிய விஷாம் சூத்ரா. அதை ஃபர்ஸ்ட் 41 இருந்து கொடுத்துட்டு 4 கைண்ட்ஸ் ஆசிரமம், 4 விதமான ஆசிரமங்கள் இருக்கு. நம்ம எந்த நேச்சர்ல இருக்கோமோ அதுக்கு பிரகாரம் 40 படிச்சு தன்னுணர்வை காண இயலாத ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமாக 41 இது வந்து ஜட இயற்கையின் முக்குணங்கள் எவ்வாறு அகிலமெங்கும் முழு ஆதிக்கம் செலுத்துகின்றன என்பதை இறைவன் இங்கு சுருக்கமாக கூறுகின்றனர். வந்து இப்ப டீடைல் வந்து 42, 43, 44 கொடுத்திருக்கார். 42 என்ன கொடுத்திருக்காருன்னா அமைதி, சுயக்கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்திகம் ஆகிய இயற்கையான தன்மைகளில் பிராமணர்கள் செயல்படுகின்றனர். இப்ப பிராமணர்கள்லாம் என்னது ஈஸியா வாழ்க்கலாம், இதெல்லாம் வந்துடும். சகிப்புத்தன்மை வந்துடும், தவம், அது மாதிரி எகைன் குலத்தினால ஒருத்தர் பிராமணர் இல்லை, இது குணம்னால குண கர்ம விபாகசன்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு இல்லையா கிருஷ்ணா, அந்த மாதிரி. சோ வந்து அவெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னாக்கா, ஒரு பிராமணர்னு சொல்லப்படணும்னாக்கா அவருக்கு என்னெல்லாம் இருக்கணும்? அமைதியா இருக்கணும், சுய கட்டுப்பாடும் இருக்கணுமா, தவம், நல்ல ஒரு ஆஸ்டெரிட்டி, அப்புறம் என்ன தூய்மை வந்து நல்ல கிளீன்லினஸ், சகிப்புத்தன்மை, பொறுத்து போறது, அப்புறம் நேர்மையா இருப்பார், அப்புறம் அறிவு, நல்ல புத்திசாலியா இது நாலேஜபிளா இருக்கிறான், பகுத்தறிவு இன்டெலிஜென்ட், ஆத்திகம் நல்ல ஒரு பகவான் பேர்ல நம்பிக்கை, அதனால அவங்க பண்ற செயல் எல்லாம் கூடி ஒரு நம்பிக்கையோட செயல்படுவார். அப்ப இந்த மாதிரி இயற்கை குணம் இருக்கும் அவளுக்கு. அவளெல்லாம் நம்ம பிராமணர், அந்த மாதிரி இருக்கிறவா பிராமணர் சொல்லலாம். அவ வந்து பிராமணர்கள் அந்த மாதிரி செயல்படுகின்றனர். அப்புறம் எதுனா சூரத்தனம், லீடர்ஷிப் குவாலிட்டியா இருக்கும். சூரத்தனம் வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம், கொடை, அப்புறம் கோடைன்னு இருக்கணும். கொடைதான் கரெக்ட், கொடைதான் டொனேஷன், தானம். ஓகே. அப்புறம் ஆளும் தன்மை தான் லீடர்ஷிப் குவாலிட்டி. அப்புறம் ஆகியவை க்ஷத்திரியர்களின் சுபாவத்திலிருந்து பிறந்த செயல்கள். அந்த மாதிரி சுபாவம் இருக்கிறவா க்ஷத்திரியா. அப்புறம் என்னது விவசாயம், வேலை செய்யறவா. விவசாயம் மாத்திரம் இல்ல, ஃபார்மிங் மாத்திரம் இல்ல, எனி வேலை. விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் ஆகியவை வைசியர்களின் இயற்கையான செயல்கள். உழைப்பாளிகளான சூத்திரர்களின் சுபாவம் மற்றவர்களுக்கு தொண்டு செய்கிறாங்க. உழைப்பாளிகளான சூத்திரர்கள் உழைப்பாங்க. இவங்க வந்து இது உழைப்பா, ஆனா என்னது வியாபாரம் மெயினா மைண்ட் எங்க போகும், நல்ல வியாபாரம் செய்யணும்னு போகும். அவன் வைசியர்கள், சூத்திரர்கள் நல்லா உழைப்பாங்க, அவங்களுக்கு வேற ஒன்றுக்கும் இன்ட்ரெஸ்ட் போகாது. எஸ், அடுத்தது அம்புஜாவளி மகாராஜ் படிங்க. வேற யாருக்குமே இன்ட்ரெஸ்ட் இல்லை இல்லையா? நோ ப்ராப்ளம். நான் தான் படிக்கணும், நான் தான் இல்லாட்டி நான் படி படிச்சுட்டே போயிடுவேன். நோ ப்ராப்ளம். படிங்க மாதாஜி. यद प्रवरुद्धित भूतानां येन सर्वम् इदं तदं सर्वकर्माणदम् स्वकर्माणादम् अपयच्य सिद्धिं विन्दति मानव. யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழிகளும் தோன்றுகின்றனோ, யார் எல்லா இடங்களிலும் பரவி உள்ளாரோ
அப்பவே தெரிஞ்சிடும் இல்லையா நமக்கு இது யாரை பத்தி பேசுறாங்க. அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். பகவான் தான் வந்து அவர் தான் எல்லா இடத்தையும் பரவி இருக்கார், எல்லா உயிர் வாழிகளிலும் இருக்கார். அந்த இறைவனை நம்ம தொடர்ந்து நம்ம வந்து அவரை வர்ஷிப் பண்றது நம்ம ஒன் ஆஃப் த கடமை. கடமை பண்றோம். பகவானை வந்து மறக்காம நம்ம வந்து என்னைக்குமே அவரை வந்து பூஜை பனஸ்கரம் வாட்டவர் நம்ம வந்து நினைச்சிருக்கோம். இவ்வளவு ஆளு பண்ணோம், இவ்வளவு பூஜை பண்ணோம், காலையில இருந்திருக்கணும், அவரோட மங்களாரத்தி பார்க்கணும், இதெல்லாம் ஒரு கட்டுப்பாடோடு நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னாக்கா சொந்த கடமையை செய்வதால் இது வந்து நம்ம சொந்த கடமை எண்ணி அதெல்லாம் பண்ணணும். வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அந்த மாதிரி பண்ணினாதான் ஒரு பக்குவத்துல வருவோம். இல்லாட்டா ரஜோகுணம் தமோ குணத்துலதான் மூங்கி இருப்பான். 47 எஸ் ஐயா அரசு பிரபுஜி படிங்க. श्रेयान् स्वधर्म विगुणः परधर्मात् स्वनेष्टु दत् स्वभाविनदं कर्म कुर्वन् नाप्नोति किल्बिषम्. ஹரே கிருஷ்ணா. மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட இன்னொருத்தாளோட கடமையெல்லாம் நம்ம வந்து ஏத்துட்டு அவனுக்கு ஹெல்ப் பண்றேன்னு அவனுக்கெல்லாம் பண்ணல. நம்ம கடமையை கூட்ட விடுறது எல்லாம் வேண்டாம். அப்ப அதனால என்னது மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டு இருப்பதே சிறந்தது. நம்ம இப்ப என்ன கிளாஸ்க்கு வந்திருக்கோம், பகவத்கீதா. நம்ம நல்லா புரிஞ்சுட்டு அதை பண்ணிட்டு இருந்தா இப்போ இல்ல ஊருக்கு உபதேசம் பண்றேன் அவனை போயிட்டு பகவத்கீதா சரின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பகவத்கீதா கிளாஸ் வராம சரி என்ன சொல்லியிருக்கான் அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனா நீ சேருன்னா அவன் சேர மாட்டான். ஏன்? அப்ப நமக்கு என்ன ஒரு கடமை இருக்கு, நம்ம வரோம், இது நல்லா புரிஞ்சுக்கிட்டு ட்ரை பண்ணலாம். அண்ட் we will try to coax others. அவ்வளவுதான். இப்ப நம்ம கடமை என்ன அரைகுறையா பண்ணாலும் பரவாயில்ல, அது ஒரு பர்ஃபெக்ஷன் வந்துடும் நாளைக்கு. சோ முறையாக விட்டாலும் பரவாயில்ல, தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. ஒருவனது இயற்கைக்கு ஏற்பட்ட விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை. இங்க ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்திருக்கு. யானை இருக்கு, இது என்ன சொல்லுவாங்க தெரியல, குரங்கு, மீன் எல்லாம் இருக்கு, வேல் இதெல்லாம் அவ வந்து எல்லாத்தையும் வந்து என்ன சொல்றாங்க ஈக்குவலா எடை போட்டு யாரு ஃபர்ஸ்ட் மரத்து மேல ஏறுறாங்களோ அவதான் ஜெயிக்கிறான். அப்படி சொல்லி ஏற முடியுமோ? முடியாது இல்லையா? யாருக்கு அது பறவைக்கு வேணா குரங்கு வேணா ஏறிடுமா இருக்கும். ஒரு பறவை இதை போடல, குரங்கு வேணா அது ஃபர்ஸ்ட் வருமா இருக்கும். பறவை போட்டிருக்கு, ஃபர்ஸ்ட் பறவை தான் இங்க இருக்கு, காணவே இல்லையா எனக்கு. குரங்குக்கு இந்த பக்கம் இருக்கு, பார்த்தேன். சோ அது வந்து யார் முதல்ல போக முடியும்? அப்ப எல்லாருக்கும் ஒரே மாதிரி டெஸ்ட் வைக்க முடியுமா? கூடாது. சோ ஒருத்தருக்கு ஒரு சுபாவம்னு இருக்கு, அந்த சுபாவத்துக்கு அடிப்படையில தான் நம்ம வந்து பண்ண முடியும். இப்ப இந்த ஸ்லோகாவே அப்படிதான், எல்லாருக்கும் வரும்னு அவசியம் இல்லை. இன்ட்ரெஸ்ட் இருந்துன்னா வரும், கொஞ்சம் ட்ரை பண்ணா வரும். அதே போல நல்ல ஒரு இதை அனலைஸ் பண்ணி பேசுறது அதெல்லாம் கூட சில பேருக்கு தான் அதெல்லாம் முடியும். அப்ப அதெல்லாம் சொந்த இது ஸ்வபாவம் சொல்லுவாங்க. இந்த ஸ்வபாவ நியத்தம், அதான் ஸ்வபாவ திருப்தி நேரம். நமக்குன்னு ஒரு உரித்த ஒரு இது இருக்கும், என்னது ஒரு என்ன சொல்லுவா அதுக்கு ஸ்வபாவம். அதுதான் ஸ்வபாவம். ரொம்பலாம் தமிழ்ல படிக்கவே கஷ்டமா இருக்கு. எஸ், அடுத்தது யாரு எல்லாம் படிச்சுட்டாங்க இல்லையா? ஓகே, அம்புஜாலி மாதா படிங்க. 49. அசக்த புத்தி சர்வத்ர ஜிதாத்மா விகதஸ்புருஹ நைஷ்கர்மம் சித்திம் பரமாம் சந்நியாசனாதி கச்சதி. சுய கட்டுப்பாடுடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை இன்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகிறான். அது ஆட்டோமேட்டிக்கா அவனுக்கு துறவு அப்பவே வந்துடும் அவனுக்கு. ஏன்னா இன்னுமே அவனுக்கு வந்து ஆசை, பௌதிகத்துல ஒரு சுகத்துக்கும் ஆசைப்பட மாட்டான். ஒண்ணுமே இல்லைன்னா அவனுக்கு எங்க துக்கமே வராதே இல்லையா? அப்ப அவன் வந்து என்னது எல்லாத்தையும் விட்டேத்தியா இருக்கும், இன்னும் அவனுக்கு வந்து பாதிக்காது. சோ அந்த மாதிரி இருக்கிறவன் பக்குவ நிலையை அடைகிறான். கர்ம விளைவுகள் இருந்து அவனுக்கு விடுதலை வரும்போது அவன் வந்து பக்குவ நிலையை அடைக்கிறான், அவன் வந்து சத்துவகுணத்துல இருக்கான். அடுத்து நாம் 54 வைதேகி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. பிரம்மபூதக பிரசன்னாத்மா ந சோஷதி ந காங்க்ஷதி சம சர்வேஷு பூதேஷு மத்பக்திம் லபதே பராம். இவ்வாறு தெய்வீகமாக நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரமனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவனாகின்றான். எப்போ இந்த விரக்தினா இது இல்ல, ஒரு மாதிரி சேட் இல்ல,
அவனுக்கு ஒன்னத்துலயும் பற்று இல்லை, அவ்வளவுதான். பட் இஸ் வெரி ஹாப்பி. அந்த மாதிரி பற்று இல்லாம இருக்கிறவங்க கூட நல்ல சந்தோஷமா இருக்க முடியும். அப்ப அந்த மாதிரி இருக்கிறவன் கண்டிப்பா அவனுக்கு வந்து பரபிரம்மத்தை உணர்ந்து இன்பம் நிறைந்தவன் ஆகி விடுவான். அவன் என்றும் கவலைப்படுவதில்லை, எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதும் இல்லை. ஏன்னா அவன்தான் டோட்டல் ஃபெய்த்ல இருக்கான் பகவானோட. எல்லா உயிர் வாழ்களிடமும் அவன் சமநோக்கு கொள்கிறான். அத்தகைய நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டை அடைகின்றான். ரொம்ப செல்ஃப் எக்ஸ்பிளைன் தான். சோ இந்த மாதிரி இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஆனா நம்ம பிராக்டிஸ் பண்ணி இந்த நிலைக்கு வந்துடலாம். பழக வந்து. நெக்ஸ்ட் 55 துர்கா மாதாஜி படிங்க. Yes, Mataji. Bhaktya mam abhijanati yavan yaschasmi tattvadah tado mam tattvado nyatva vishate tat anantaram. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும் என்பது என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகு பக்தியினால் அடையும் போது இறைவனின் திருநாட்டிற்கு நுழைய முடியும். இது வந்து முதல்ல இருந்து இதான் சொல்றேன். என்ன புரிஞ்சுக்கணும்னா முதல்ல என்ன வேணும்? பக்தி தான் வேணும். நாலேஜ் இஸ் செகண்டரி. நாலேஜ் இல்லைன்னு இல்லை. ஒருத்தன் வந்து நல்ல பக்தி இருக்கு, ஆனா அவனுக்கு ஒன்னும் பகவத்கீதா ஒன்னும் தெரியாது, அதுல என்ன கொடுத்துருக்கு தெரியாது, ஸ்லோகம் தெரியாது, வாசிக்க தெரியாது, ஒண்ணும் இல்லை, நோ ப்ராப்ளம். அந்த பக்தி தான் முதல் அதுதான் வேணும். அந்த பக்தி வந்தாலே அவனுக்கு வந்து பகவானோட அடையறதுக்கு ஒரு வழி அவனுக்கு கிடைத்து விட்டது. அப்புறம் முள்ள ஞானத்தை வளர்த்துப்பான். அந்த ஞானத்தால கர்மாவும் பண்ணுவான். என்ன கர்மா? எதெல்லாம் நல்ல செயல், எதுக்கு தீய செயல், அது ஆட்டோமேட்டிக்காவே வந்துடும். சிவன் பர்சன் இஸ் இன் ரைட் பாத், அவன் கெட்ட செயல் பண்ணவும் மாட்டான். இப்ப ஒரு கோயிலுக்கு போயிட்டு திருடணும் நம்ம பாப்பனா, கோயில திருடுற இப்ப இருக்காங்க, இப்ப கலியுகத்து அதுவும் தான் நடக்கிறது. பட் நம்ம ஒரு எண்ணத்துல போறோம், ஒரு கோயிலுக்கு போறோம்னா நல்ல புத்தியோட பகவான தரிசனம் பண்றதுக்கு நல்ல ஸ்லோகம்லாம் சொல்லி வாட்டவர் அந்த மாதிரி இருக்கிறது போறோம். அங்க போயிட்டு திருடணும்னு நினைச்சுட்டு போறவங்க வந்து மகா இது என்னது முட்டாள் தான் இல்லையா? அந்த மாதிரி நம்ம வந்து நார்மலி அந்த மாதிரி பீப்புள் இருக்க மாட்டாங்க. சோ பக்தி தொண்டுதான் முதல்ல நமக்கு என்ன வேணும்னா பகவான்கிட்ட பக்தி வேணும். அப்ப அந்த மாதிரி இருந்தாதான் பகவானை புரிஞ்சுக்கிறதுக்கு உள்ள இது ஒரு பேசிக் ஸ்டெப் அவனுக்கு கிடைத்தது. எஸ். அடுத்தது 56 கீதா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. கீதா மாதாஜி படிக்கிறா? ஓகே. ரஞ்சிதா மாதாஜி படிங்க. ரஞ்சிதா மாதாஜி படிக்கலையா? மகாலட்சுமி மாதாஜி படிக்கும். என்னாச்சு? ஹரே கிருஷ்ணா. யாருமே சும்மா ஆண்ட்ரைஸ் மாத்திரம் ரைஸ் பண்ணிட்டு மாதாஜி நான் படிக்கிறேன் மாதாஜி. அப்ப சொல்லுங்க, அப்பல இருந்து கூப்பிடுறேன். படிங்க. சர்வ படிக்கிறேன் மாதாஜி. இருங்க ஒரே நிமிஷம் மாதாஜி, அது ஏதோ இப்ப படிக்கிறேன் மாதாஜி. கிடுகிடுன்னு முடிச்சானோ? ஓகே மாதாஜி. சர்வ கர்மான யாபி சதா குர்வாணி மத்யவவ்ய பஷ்யரஹ மத்ய பிரதாசத அவாப்னோதி சஸ்வதம் பதம் அவ்யயாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கொஞ்சம் தமிழ் கொஞ்சம் நல்லா படிக்கணும் மாதாஜி. தமிழ் எல்லாம் ரொம்ப தப்பா இருந்ததுன்னா அப்ப ஒரு வாட்டி நான் படிச்சேன் மாதாஜி. சர்வ கர்மாண்யபி சதா குர்வாணோ மத்யாபாஸ்ரயः மத்பிரசாதவாப்னோதி சாஸ்வதம் பதம் அவ்யயம். அப்படின்றது எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகிறான். இப்ப எக்ஸாம்பிள் பிரபுஜியோட தான் இவரோடு தான் கொடுத்திருக்கு. ஸ்ரீல பிரபுபாத் பலவித ஆக்டிவிட்டிஸ் அவர்கள் இன்வால்வ்டா இருந்தார். கோயில் கட்டணம், அந்த கோயில்னா ஈஸியாலாம் கட்ட முடியாது, அதுக்கெல்லாம் ஒரு சாங்ஷன் வாங்கி அவன்கிட்ட பைசா கொடுத்து ஏமாந்து திரும்பி அது கோர்ட் கேஸ் பண்ணி நிறைய ரொம்ப உழைத்து இருக்காரு. இவர் வந்து நிறைய இந்த இவ்வளவு கோயில்ல ஈஸியாலாம் ஒரு மனுஷன் நினைச்சாலாம் பண்ணவே முடியாது. எங்க ஒர்க்கர் அது சொந்தமா காசும் கிடையாது. ஆனா இதுதான் இப்ப டொனேஷன் வாங்கி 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 ஒரு கோயில் கட்டின அவர் ஒன்னும் தன்னோட வீட்டுக்கு எல்லாம் ஒண்ணும் பண்ணிட்டு போல அந்த மாதிரி. சோ இப்ப வந்து எல்லா விதமான செயல்களும் ஈடுபடுவா. ஆனா என்னது பக்தி, தூய பக்தன் அவன் வந்து எப்படி இருக்கும், பலவித செயல்கள் இருந்தாலும் அந்த தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகிறான். அது என்ன இடம்? கோலோகம் தான். ஆனா அவருக்கு இவ்வளவு எல்லாம் பண்ண முடிஞ்சது பிகாஸ் ஆஃப் கிரேஸ் தான். பகவான் கிரேஸ் இருந்ததுனால தான் அவரால் பண்ண முடிஞ்சது. எஸ். அடுத்தது என்னது? மச்சித்து சர்வ துர்காணி. ஒரு விஷயம் யாரு யார் இருக்காங்க? கீதா மாதாஜி, அஞ்சலி மாதாஜி, ரஞ்சிதா மாதாஜி படிங்க. படிக்கிற மாதாஜி. மச்சித்த ஸ்வர்ண துர்காணி சர்வ சர்வ துர்காணி மத்
பிரசாதாத் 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 प्रसादात् தரிஷ்யதி तरिष्यासि अधश्चित्त्वम् अहङ्कारान् न इष्यसि ஸ்ரோஷ்யசி शोषसि विनक्ष्यासि ஓகே. நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணை மூலம் கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்களையும் நான் எல்லா தடங்களையும் நீ கடந்து விடுவாய். ஆனால் அத்தகைய உணர்வின்றி அகங்காரத்துடன் நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டால் நீ அழிந்து விடுவாய். அப்படின்னா என்னது? எப்போ மச்சித்தா, எப்போ மனசுல எப்படி இருக்கணும்? என்னையே சித்தம், என்னோட என்னையே நினைத்து சர்வ துர்கான் எல்லா என்ன வேலை பண்ணாலும் என்னையே நினைத்து பண்ணோம். அந்த மாதிரி பண்ணினா என்னோட இது கிடைக்கும், கிரேஸ் கிடைக்கும் உனக்கு. எப்பவுமே என்னோட ஒரு இதுல இருப்பேன், என்னோட என்னது பிராக்கெட் மாதிரி இருக்கும், ஒரு ரக்ஷை. நான் உன்னோட காப்பாத்துவேன். நீ நான் சொல்ற இதெல்லாம் நீ ஃபாலோ பண்ணல, நீ அகங்காரம் இல்ல, அதெல்லாம் நான் என்னோட இஷ்டத்துக்கு நான் பண்ணுவேன் அந்த மாதிரி இருந்தாக்கா அப்புறம் என்னோட கண்ட்ரோல் இருக்க மாட்டேன். அப்ப நீ அழிந்து விடுவாய்னா என்ன அர்த்தம்? அப்ப பகவான் ஒரு வருத்தம் வந்தா கூட ஐயோ பகவான் ஏன் என்னை இப்படி சோதிக்கிறான்னு கேட்கவும் முடியாது. ஏன்னா நான் தான் ஃபாலோ பண்ணேன், அவர் சொன்ன சிஸ்டம் எல்லாம் ஒன்னும் ஃபாலோ பண்ணல. அதுல சங்கடம் ஏதாவது வந்ததுன்னா அது நீ தான் அனுபவிக்க வேண்டும். அப்ப நீ அழிந்து விடுவாய். வினங்ஷியஸ். அப்புறம் யாரு? ஒரு நிமிஷம். அரசுபிரபுஜி படி. ईश्वरः सर्वभूतानां हृदद्देश अर्जुन तिष्ठति ब्रह्मयन् सर्वभूतानि रामयन् सर्वभूतानि यन्त्रारूढानि मायाय தமிழ்லாம் தப்பு தப்பா படிக்கிறேன். ஓகே, அதுல என்ன கொடுத்திருக்கு? ஓ அர்ஜுனா, ஜடைய சக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாழிகளின் பயணங்களையும் அவரவர் இதயத்தில் வீட்டுள்ள முழுமுதற் கடவுளே வழிநடத்துகின்றார். அவர் இதுல ரெண்டு நம்ம பார்த்தோம் இல்லையா, ரெண்டு பேர்டு இருக்கும் நம்ம ஹிருதயத்துக்குள்ள. ஒண்ணு டெபிக்ட் தான், ரெண்டு இது. ஒண்ணு ஆத்மா, ஒண்ணு பரமாத்மா. இங்க காட்டுறது இல்லையா, இது ஒரு ஆத்மா. அது இப்போ ஆக்டிவாவே இருக்கும். பரமாத்மா சும்மா உட்காந்து பார்த்து சாட்சியா உட்காந்து பார்த்துட்டு இருப்பார் அவர். அப்ப என்னது? ஜட சக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில், நம்ம ஒரு இயந்திரமா தான் இது உங்க இதுல இருக்கோம். நம்ம ஜட என்னது மெட்டீரியல் வேர்ல்ட் என்ன பண்ணீங்க, ஒரு இயந்திரம் மாதிரி என்னவோ பண்ணிட்டே இருப்போம். என்ன பண்றது தெரியாது, எல்லாரும் பண்றேன் நானும் பண்றேன், எல்லாரும் கல்யாணம் பண்ணிக்கிறேன் நானும் கல்யாணம் பண்ணிக்கிறேன், குழந்தை பெற்றுக்கிறேன், ஆளுக்கெல்லாம் ஃபீல் பண்றேன், அப்படியே எல்லாரும் பண்றேன் நானும் பண்றேன், என்ன பர்பஸ் தெரியாது. அந்த மாதிரி ஒரு இயந்திரத்துல இருக்கிறாப்புல நம்ம இருக்கோம். அந்த மாதிரி அமர்ந்துள்ள எல்லா உயிர் வாயுகளின் பயணங்களையும் அவரவர் இதயத்தில் நான் என்ன பண்றேன், வீட்டுள் முழுமுதற் கடவுளே வழி நடத்துகிறார். அவர் கைடு பண்றார், எல்லாத்துக்கும் எஸ் சொல்றார். ஏன் தடுத்து நிறுத்தக்கூடாதா? நான் தான் தப்பு வழியில போனா எடுத்து நிறுத்தக்கூடாதான்னு அதுதான் ஃப்ரீடமும் கொடுத்துருக்காரு. நமக்கு தெரியும் நம்ம தப்பு வழியில யாரும் தப்பு வழி. எனக்கு இப்போ ஒருத்தர் கேம்லிங் பண்ணிட்டு எல்லாம் லாஸ் ஆயிட்டு இவ்வளவு போயிடுது, ஏன் பகவான் தான் உள்ள இருக்காரு, என்னை கண்டிச்சிருவேன், என்னை தடுத்து நிறுத்தி இருக்கலாம் இல்லையா அப்படின்னாக்கா, கேம்லிங் தப்புன்னு தெரிஞ்சுட்டே தானே நம்ம பண்றோம். ஏன்னா அதுல பணம் வருது, பணம் வரும்போதெல்லாம் ஆனந்தம். அப்ப பகவான் நம்ம மறந்து விடுவோம். ஆனா எப்ப வீழ்ச்சி வருதோ அப்ப மாத்திரம் ஏன் நான் உள்ள பகவான் இருக்காருன்னா என்னை தடுத்து இருக்கலாமே அப்படின்னு. அதே போலதான் எல்லா காரியமும். பொய் பேசுறதா இருக்கட்டும், ஒரு திருடணும்னு என்ன பண்ணுவேன், முகமுடியெல்லாம் போட்டுண்டு ராத்திரி தான் போவோம். ஏன்? அவனுக்கு தெரியும் பிடிப்பட்ட அடி. அப்போ அதனால தப்பு காரியம் பண்றோம் தெரிஞ்சுனே நம்ம பண்றோம். ஏன்னா நமக்கு பகவான் ஃப்ரீடம் கொடுத்திருக்காரு, அறிவுன்னு கொடுத்திருக்காரு. அப்போ அதை வச்சுதான் நம்ம யூஸ் பண்றோம் இல்லையா. நம்ம அறிவை வச்சு நம்ம நல்ல செயல் பண்றோமா தீய செயல் பண்றோமா நமக்கே தெரியும். அது அந்த ஃப்ரீடமை நம்ம மிஸ்யூஸ் பண்றோம். அது பகவான் தடுக்க மாட்டார், கை பிடிச்செல்லாம் தடுக்க மாட்டார். உனக்கு இருக்கு இல்லையா, புத்தி இருக்கு, அப்ப நீ உன்னோட ஐ வில் ஜஸ்ட் சாங்ஷன், உனக்கு என்ன விருப்பமோ அது பண்ணு. ஆனா அதோட அவர் ஒன்லி சாங்ஷன் பண்றதுக்கு தான் உட்கார்ந்து இருக்காரு. அவரோட சாங்ஷன் இல்லாம நம்ம பண்ணவும் மாட்டோம். நம்ம என்ன விருப்பப்படுறோமோ அதுக்கு எல்லாம் எஸ் சொல்லிடுவார், அவர் நோ சொல்ல மாட்டார். அவர் வீட்டில் இருக்கார், அவர் தான் வழி நடத்துறார். 62. ஹரே கிருஷ்ணா. யாரு? ஸ்ரீதர் பிரபுஜி. கொஞ்ச நேரம் ஆச்சு. ஸ்ரீதர் பிரபுஜி படிங்கோ. ராஜேஷ். தம்யேவ சரணம் கச்ச சர்வபாவேன பாரத தத்ப்ராசாத் பராம் சாந்திம் தானம் பிராப்யசி சாஸ்வதம். சாஸ்வதம். எஸ், பரத வழி தோன்றலே அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக. அவரது கருணையால் தெய்வீக அமைதியையும் உன்னதமான நித்திய இடத்தையும் நீ அடைவாய். என்னது?
பகவானிடம் முழுமையாக சரணடை அப்படின்னு இவருக்கு சொல்ற அர்ஜுனாக்கு. அதனால இந்த மாதிரி இருக்குதுன்னா நல்லது. அதனால நீ வந்து டோட்டலா உன்னை சரண்டர் பண்ணு பகவான்கிட்ட. அவரது கருணையால் தான் உனக்கு எல்லாம் அமைதியும் நல்ல ஒரு என்னது நித்திய இடம் அப்படின்னா இது கோலோகம் இருந்தா அங்க போய் இது அடைந்து விடுவாய். உன்னோட எல்லா செயல் என்னெல்லாம் பண்றியோ பகவானை நினைத்து செய். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் டோட்டல் சரண்டர் பண்ணணும். அடுத்தது 63. எஸ் ராஜேஸ்வரி மாதா படிக்கோ. ஹரே கிருஷ்ணா. ராஜேஸ்வரி மாதா படிங்க இல்லையா? வைதேகி மாதா படிக்கோ. கேடா இரிடே ஞானம் ஆக்யாதம் குஹ்யாத் குஹ்யதரம் மயா விம்ருஷ்யைதத் அசேஷேன யதேச்சதி ததா குரு. குரு குரு இவ்வாறு ரகசியமானது காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கியுள்ளேன். எல்லாம் பிச்சு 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 போட்டாச்சு இல்லையா? இதை விட இன்னும் லைஃப் மேனுவல் என்ன கொடுக்கணும் தெரியாது இல்லையா? அவ்வளவு வருது பகவான் எல்லாம் சொல்லியாச்சு. இப்பவும் நான் வந்து திரும்பி நம்ம வாழலைன்னா போச்சு. அப்போ இதை என்ன சொல்றேன், நான் உனக்கு எல்லாம் கிளீனா விளக்கி இருக்கிறேன். இது ரகசியமான ஒரு ஞானம், அதை நான் விளக்கியுள்ளேன். இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய். இதுதான் இம்பார்ட்டன்ட். எதே இச்சசி அப்படின்னா உனக்கு என்ன உனக்கு என்ன இச்சை இருக்கோ, உனக்கு என்ன தோணுறதோ அதை நீ பண்ணு. நான் சொல்றதெல்லாம் சொல்லிட்டேன். அப்புறம் உன்னோட இஷ்டம். ஃப்ரீடம் கொடுக்குறார் பகவான் இல்லையா? அவரை கையை பிடிச்சு நீ பண்ணிதான் ஆனாலும் சொல்லல. சொல்றதெல்லாம் எல்லாம் பிளஸ் மைனஸ் எல்லாம் உனக்கு சொல்லி கொடுத்தாச்சு. இட் இஸ் அப் டு யூ. உனக்கு என்ன பண்ணணுமோ நீ பண்ண. நீ செய்ய விரும்புவதை செய் அப்படின்னு தான் சொல்றாரு. அதான் நமக்கு அவ்வளவு ஃப்ரீடம் இல்லையா நம்மளோட. சோ நம்ம வந்து அட்வான்டேஜ் எடுத்துடுறோம். ஓகே, கீழேந்து வரேன். அப்புறம் வைதேகி மாதாஜி படிங்க. 65 மாதாஜி. மன்மனா பவ மத்பக்தோ மத்யாஜிமா நமஸ்குரு மாமே வைஷசி சத்யம் சத்யம் தே பிரதிஜானே பிரியோசிமே. எஸ், இது வந்து இதே போல மன்மனா பவ மத்பக்தம் 9th சாப்டர்லயும் வரும். 9.46 47 வருது. அது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். இங்க வந்து லாஸ்ட் லைன் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். எப்போதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாக ஆகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வளவு சொல்லி அவர் வந்து கேட்டுக்கிறார். பாவம், கேட்டு வாங்கிக்கிறோம்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி அவருக்கு எல்லாம் வழி சொல்றது சொல்லியா சொல்றது வேணும்னா என்ன வணங்கு அப்படின்னு போயிருக்கலாம். அப்போ இல்ல, விடுறது இல்ல. இந்த மாதிரி எல்லாம் என்னை நினைத்து எனது பக்தனாகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய் என்பதில் ஐயமில்லை. சத்தியம். நமஸ்குரு மாமே விஸ்வசி சத்தியம் தே. பகவான் என்ன பண்ற? ப்ராமிஸே பண்ற. இதை விட இப்போ நம்ம வந்து திருந்தலை, இப்போ நான் வந்து இல்ல பகவத்கீதை படிக்க மாட்டேன், நான் வந்து என்னோட மனம் போக்கில் அந்த மாதிரிதான் போவேன் அப்படின்னாக்கா கஷ்டம் தான் வரும் நமக்கு. அப்ப என்னது? வந்தடைவா என்பதில் ஐயமில்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன். நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கின்றேன். பகவான் ப்ராமிஸே பண்றேன். I'm promising that I will take you. நான் வந்து என்னோட உலகத்துக்கு கூட்டின்னு போவேன். நீ நல்லவனா என்னோட பக்தனா இரு, என்ன வழிபாடு பண்ண அப்படிலாம் சொல்றேன். எஸ், மன்மனா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. அடுத்து எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சர்வ தர்மா பரி. அதனால இவ்வளவு நிறைய ஸ்லோகா கொடுத்திருக்கா. எஸ், கீழேந்து வரை முருகா மாதாஜி. என்னமா மாதாஜி? கீதா படிக்கிற மாதாஜி. படிக்கிறா? படிங்க. சர்வ தர்மானாம் பரித்யாஜ மாமே. மாதாஜி ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. சர்வ தர்மான் பரித்யாஜ மாம் ஏகம் சரணம் அத்ரஜ அகம் துவம் சர்வ. மாதாஜி தப்பா படிக்காதீங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. மாம் ஏகம் சரணம் பிரஜ. சரணம் பிரஜ. அகம் துவம் சர்வ அகம் துவம் சர்வ பாப்யேயோ மோஷிஷாமி மாஷூஷக. அது கொஞ்சம் மெதுவா படிச்சாலும் பரவாயில்ல. மாதிரி தப்பு படிக்கணும். ஏன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். நான் நினைச்சேன் நீங்க ஆசையா படிக்க போறாள், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது இந்த ஸ்லோகம், அதனால என் வாயில ஐயோலாம். சாரி. ஐயோ கிருஷ்ணா, ஒரு நிமிஷம். எஸ், வெரி இம்பார்ட்டன்ட். இப்ப கடைசி ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் தான் வரும். அப்புறம் என்னது? சர்வ தர்மான் பரித்தியஜ அப்படின்னா என்னது? உன்னோட என்னெல்லாம் இதுக்கு முன்னாடி நம்ம என்னெல்லாம் ரிலீஜன், என்னோட ரிலீஜன்ல இது சொல்லியிருக்கு என்னெல்லாமோ வழிபாடு பண்றோம், எல்லாத்தையும் விட்டுடும். என்னெல்லாம் தர்மம் நீ ஃபாலோ பண்ற எல்லாத்தையும் துறந்துடும். நோ ப்ராப்ளம், அதெல்லாம் விட்டுடும். என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. நான் கிருஷ்ணர் ஒருத்தன் இருக்கேன், உங்களை காப்பாத்துவேன். நீ வந்து ஒன்னும் பண்ணலைனாலும் பரவாயில்ல,
இன்னையில இருந்தாவது இப்போல இருந்தாவது ஹரே கிருஷ்ணா நாமஜம் சொல்லி என்ன நீ வழிபாடு பண்ணி காலையில் சீக்கிரம் என்னண்டு மங்களாரத்தி பார்த்து பாகவதம் எல்லாம் சொல்றாங்க, அதெல்லாம் கேட்டு பாகவதம் ஸ்லோகா படிக்கிறதா கிளாஸ் அதெல்லாம் நிறைய இருக்கு. ஒரு ஸ்டெப் வச்சா போறோம், நிறைய இருக்கு. 5:30 மணில இருந்து எங்களோட கிளாஸ் ஆரம்பிக்கிறது. நான் 5:30 மணில இருந்து பாகவதம் படிச்சு அப்புறம் 6 மணிக்கு இப்போ குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்த இப்பதான் நாளையில இருந்து வெக்கேஷன் பேட்ச்னு ஆரம்பிச்சிருவோம். ஐ டோன்ட் லீவ். அதனால அந்த மாதிரி நம்ம வந்து என்னன்னா ஏதோ 1 hour கேட்கறதுக்கு வந்திருக்கேன், 3 4 இன்னும் மாதாஜி படிச்சுன்னு போயிட்டே இருக்கா அப்படிலாம் என்னாம நம்ம ஃபுல் வாழ்நாளே நமக்கு வந்து பகவான் அர்ப்பணிக்கலாம். சோ இதுல என்ன கொடுத்திருக்கு, எல்லா விதமான தர்மங்களையும் நீ துறந்தாலும் பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். என்னிடம் மட்டும் சரணடைவாயாக, உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் நான் விடுவிக்கிறேன், பயப்படாதே. மா சுச்சக, சுச்சனா பயம் வேண்டாம், மானா வேண்டாம். என்ன வேண்டாம்? பயம் வேண்டாம், நான் உன்னை காப்பாத்துறேன். ஒரு இதுல சத்தியம் சொல்றார், இது டவுட் இல்லைன்னு சொல்றார். இது வந்து திரும்பி இதுல பயம் வேண்டாம், நான் இருக்கேன். ஒவ்வொரு ஸ்லோகனையும் அவர் வந்து அவ்வளவு கீழிறங்கி நமக்கு வந்து ஒரு இது சொல்றாரு. யார் படிக்கிறாள்? கிருஷ்ணாணி மாதாஜி படிக்கணுமா? படிக்கிற மாதாஜி. 67 படிங்க, இதுவும் இம்பார்ட்டன்ட் தான், எல்லாம் இம்பார்ட்டன்ட். படிங்க. தேநாத பாஸ்காய நாபக்தாய கதாசன நாசாக்ஷி ரிஷோவே வாச்யம் நசமாம்யோ அப்சயதி அப்யசாயதி. சூயதி மாதாஜி, இது சூ ஷூ இதெல்லாம் ஷூ ஷூன்னு ஒரு ஷீ இல்ல. தமிழ் தான் பஸ் எனக்கு தோன்ற, தமிழ் டியூஷன் எடுக்கணும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். இந்த இந்த சூழல நம்ம படிக்கிறது இல்லையா, அதிகமா நம்ம பாக்குறது இல்லை, அப்ப நம்ம மறந்து போயிடுறோம். இப்படி கீழே இந்த தீ மாதிரி இப்படி வந்தாதான் தீ, இதுல இருந்து இது சீன் ஆயிடும். இது வந்து இப்படி இருக்கிறதுனால சூ. இந்த ரகசிய ஞானம் தவமில்லாதவருக்கோ ரொம்ப அதை விட இம்பார்ட்டன்ட் என்னது, இந்த ரகசிய ஞானம் யாரு வந்து டிவோட்டடா இல்ல, 18 நாள் டேஸ்லயே அவங்க வந்து ஒழுங்கா 18 நாளும் வரமாட்டேங்கிறாங்க. ஏதோ வந்தா சரி, இன்னைக்கு ஏதோ பொழுது போல, இன்னைக்கு தூக்கம் வரல வந்திருக்கேன், வேற வேலை இல்லை இங்க வந்திருக்கேன், அந்த மாதிரி என்ன யாருக்கு வந்து தவம் இல்லை அப்படின்னா என்னது, ஒரு சீரியஸ்னஸ் இல்லை அந்த மாதிரி. அப்புறம் பக்தி இல்லாதவருக்கு, யாருக்கு பக்தியும் இல்லையோ, பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கோ, என் மீது பொறாமை உள்ளவருக்கோ, பொறாமைனா வேணா என்ன பிரி கிருஷ்ண மாடு மேய்க்க உள்ளதானே அவன், அவனை விட கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கொண்டாடுறான். அந்த மாதிரி எல்லாம் அந்த காலத்தையே அவர் இந்த காலத்தையே படிச்சிருக்கா எத்தனையோ பேர். அந்த மாதிரி அவருக்கு ஒருபோதும் விளக்க கூடாது, இது பகவானே சொல்லிட்டார். இப்ப பாதி வேலை நமக்கு லாபம், ஏன்னா நிறைய பேர் பக்தி இல்லாம தான் இருக்கான். அப்ப நம்ம அவகிட்ட சொல்லவே வேண்டாம். யாருக்கு பக்தி ஆகா இருக்கா கிளாஸ், நான் அதுக்கு என்ன ஜாயின் பண்றேன், என்ன சொல்லி கொடுக்குறாங்க, எப்படி சொல்லி கொடுக்குறாங்க அப்படி கேட்டு வந்தா எஸ், அப்ப நம்ம சொல்ற டியூட்டி நம்ம சொல்லணும். ஆனா அது வந்து ஃபோர்ஸ் பண்ணாதே, டோன்ட் ஃபோர்ஸ். ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் பக்தி அந்த மாதிரி வராது. அவங்களுக்கெல்லாம் என் மீது வந்து பொறாமை இருக்கும். பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கு, பக்தி இல்லாதவருக்கு, தவம் இல்லாதவருக்கு, யாரு வந்து டிட்டர்மின் எஸ் 18 நாள் வந்தே தீர்வேன் அந்த மாதிரி இல்லை, ஏதோ டைம் பாஸ் வரும் அப்படின்னா அவளெல்லாம் நீங்க சொல்லாதீங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட், எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்லோகம். ஏன்னா நிறைய பேர் அப்படிதான் இருக்கு. அப்ப நிறைய மைனஸ் பண்ணிடலாம், அவளை நம்ம நேம் எல்லாம் மைனஸ் பண்ணிடலாம். எஸ், இது அடுத்த ஒரு இம்பார்ட்டன்ட். யாரு சொல்றாங்க? துர்கா மாதாஜி படிங்க, கீழே நான் போறேன். இதம் பரமம் குஹ்யம் மத்பக்தீஷ்வபி தாஸ்யதி. क्या हुआ? என்னாச்சு? பக்தி மயி பராம் கிருத்வா மாமே வைஷத சம்சயः. என்ன இது ஆடியோ ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுச்சு துர்கா மாதாஜி, சவுண்ட் இப்படி வரதே தவிர சத்தம் கேட்கல. ஸ்ரீபிரியா மாதாஜி இது ஒரு வாட்டி படிச்சுக்கோங்க. ஐயோ ஓகே ஸ்ரீபிரியா மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கே. ஓகே நானே படிச்சு கொடுத்தேன். யைதம் பரமம் குஹ்யம் மத்பக்தேஷ்வபி தாஸ்யதி பக்திம் மயி பராம் கிருத்வா. ஹரே கிருஷ்ணா. அப்ப இதுல என்னது? யைதம். துர்கா மாதாஜி கண்டினியூ பண்ணுங்க. கேட்கல இமம் பரமம் குஹ்யம் மத்பக்தேஷ்வபி தாஸ்யதி பக்திம் மயி பராம் கிருத்வா மாம் ஏவைஷ்யஸ்த யத்ய சம்சயः. சம்சயம்னா டவுட், சம்சயம். அது வந்து கண்டிப்பா உனக்கு வந்து டவுட்டே இருக்க வேண்டாம். இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்தப்படுவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகின்றான். இப்படி வந்து பகவானே சொல்றார். யாரு சொல்லுவா இந்த மாதிரி எல்லாம் இல்லையா? அப்போ நம்பலன்னா என்ன பண்ண முடியும்?
சோ அது வந்து சொல்ற வைஷ்ய அசம்சய டவுட்டே வேண்டாம், என்கிட்ட கண்டிப்பா நீ வந்து விடுவாய். அப்புறம் 69 ஒரு நிமிஷம் யாரு 69 Mataji, may I? May I, Mataji? Hare Krishna. of course. Yeah, Sripriya Mataji 69. Hare Krishna, Mataji. Hare Krishna. न च तस्मान् मनुष्येषु कश्चिन् मे प्रियकृत तमः भविता न च मे तस्मात् अन्यः प्रियतरो भुवि. Hare Krishna. Yes. அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாரும் இல்லை. அப்பா அவ்வளவு தூக்கி தலையில வச்சு தூக்கி ஆடுறான் பாலே, அந்த மாதிரி பகவான் நம்மளை பாவிப்பார். நமக்கு ஜஸ்ட் ஒரு டிவோஷன் கட்டினா அப்புறம் என்ன கேட்கிறாரு அவர் நம்ம கிட்ட? ஒன்னும் எதிர்பார்க்கறதில்ல, ஒரு லவ் அண்ட் டிவோஷன் தான் கேட்கிறாரு. ஒரு அன்பா நம்ம அவருக்கு ஏதோ ஆகாரம் கொடுக்க முடியுமா, ஏதோ ஃப்ரூட்டோ ஃபிளவரோ அதெல்லாம் தான் கேட்கிறாரு. ஆனா பக்தி பண்ணுதான் சொல்றாரு. அந்த மாதிரி பண்றவனை பகவானுக்கு ரொம்ப பிடிக்குமா. அவ்வாறு அவனை விட பிரியமானவராக யாரும் ஆகவும் முடியாது. பக்தாஸ் தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். எஸ் 70 அம்புஜோலி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. அத்யேச்சதே சயைமம் தர்மம் சம்வாதம் ஆவயோ ஞான யக்ஞேன தேனாகம் இஸ்தஸ்யாமிதி மேமதி. மேலும் நமது இந்த புனிதமான உரையாடலை கற்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கின்றேன். அப்படின்னா என்னது? இந்த உரையாடல்னா இதுதான் பகவத்கீதால உரையாடல் தானே. அர்ஜுனன் இவரோட சம்பாஷணை தான். அர்ஜுனனோடும் கிருஷ்ணரோடும் நிறைய ஸ்லோகம் அந்த மாதிரி தான் இருக்கும். சோ அதை யாரு வந்து கேட்கறதானாலும் சரி, படிக்கிறதானாலும் சரி, தனது அறிவால், தன்னோட சொந்த முயற்சியில படிச்சு தன் சொந்த அறிவால் என்னை வழிபடுகிறான். நல்லா புரிஞ்சதுக்கு தானே நம்ம வழிபட முடியும். இவ்வளவு நாள் பண்ணல, ஆனா பகவத்கீதா கிளாஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணணும். இப்ப நல்ல உறுதியா ஆயிடுத்து, இவர் தான் கடவுள், இவரை வழிபட்டாதான் நமக்கு இதுதான் மோட்சம் எல்லாம் இப்ப நல்ல நம்பிக்கை வந்துடுது. அப்புறம் இந்த மாதாஜி எல்லாம் சொல்றாங்க, இன்னும் என்னெல்லாமோ கிளாஸ் சேரணும்னு சொல்றாங்க. தாராளமா சேர்ந்து போறது. ஆனா என்ன கொஞ்சம் டைம் கன்ஸ்ட்ரெயின்ட் இருந்ததுன்னா அப்ப அது போல பார்த்து நீங்க சேரலாம். அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியா பண்ணிட்டு போகும்போது நம்ம அறிவால் தான் அதெல்லாம் முயற்சி பண்ண முடியும். யாரோ சொன்னான்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ண முடியாது இல்லையா? நம்ம அறிவு என்ன சொல்றது அது போல கேட்டு என்னை வழிபடுபவன் என்றும் என்னை அந்த மாதிரி விடுவான் தான் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கிறேன். அடுத்தது 81. எஸ் பிரபுஜி படிங்க. श्रद्धावान असुष्यस्य शृणुस्यात् अपि अनसूयस्य यश्च शृणुयात् अपि यो नरः सो अपि मुक्त शुभांस् लोकान् प्राप्नुयात् पुण्य कर्मणाम्. மேலும் நம்பிக்கையுடன் பொறாமையின்றியும் இதனை யார் ஒருவன் கேட்கின்றானோ, மாத்திரம் படிக்கிறது மாத்திரம் இல்லாம வெறும் கேட்டாலே என்னது இதெல்லாம் கேட்கிறானோ அவன் பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகின்றான். அப்போ புண்ணியம் கிடைச்சா அதுதானே. புண்ணியம் கிடைச்சா பகவான் எல்லாம் போக முடியாது. புண்ணியம் கிடைச்சா நம்ம மேல் உலகத்துக்கு தான் போக முடியும். ஏன்னா அது என்ஜாய்மெண்ட், அந்த புண்ணியத்தை எல்லாம் கரைக்கிறதுக்கு நம்ம அங்க போவோம். அப்ப என்னது, இதை யார் இந்த பகவத்கீதை எல்லாம் கேட்கிறாங்களோ அவங்களுக்கும் வந்து பாவ வினைவுகள் எல்லாம் அதுல இருந்து விடுபட்டு விடுவார்கள். புண்ணியம் வந்து நிறைய வந்து சேரும். அப்ப அவன் வந்து மங்களகரமான மேல் உலகத்துல போய் சேருவான். 73 ஆண்ட்ரேஸ் இல்லையா? எஸ் நான் படிக்கிறேன். யாரு? அம்புஜோலி மகன் படிங்க. அர்ஜுன உவாச்ச நஷ்டோ மோகஸ்மிருதிர்லப்தா த்வத்ப்ரசாதான் மயாச்சுத ஸ்துதிதோ அஸ்மி கத சந்தேக கரிஷ்யே வசனம் தவ. எஸ் என்ன சொல்ற? அர்ஜுனன் கூறினார், எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே, எனது மயக்கம் தற்போது நீங்கி விட்டது. அப்பா ஃபைனலி சொன்னான். இப்ப அவனுக்கு வந்து ஒரு சந்தேகம் இல்லை, என்னுடைய மயக்க நிலையிலிருந்து நான் நீங்கி விட்டது. தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்று விட்டேன். எல்லா சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு நான் தற்பொழுது உறுதியுடன் உள்ளேன். தங்களது உபதேசங்களின்படி செயல்பட தயாராக உள்ளேன். இப்பதான் ஒரு டோட்டல் சரண்டர். இல்லாட்டில சரண்டர் தான், இருந்தாலும் என்ன கொஞ்சம் கொஞ்சம் சந்தேகம் வந்தது. ஓப்பனா கேட்டு இருந்தார், அப்படின்னா என்ன இப்படின்னா என்னன்னு. இப்ப எனக்கு எல்லாம் வந்து புரிஞ்சு போய் விட்டது. அதனால நான் வந்து போருக்கு தயாராயிட்டேன். நீங்க சொல்லுங்க, நான் அது போல பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சரண்டர், டோட்டல் இது சரண்டர் ஆயிட்டார். எஸ் அடுத்தது 74 75. எஸ் அரசு பிரபுஜி படிங்க. हरे कृष्णा. संजय उवाच इत्यहं वासुदेवस्य पार्थस्य च महात्मनः संवादम् इमम्
ரௌஷம் அற்புதம் ரோம ஹர்ஷனம் व्यास प्रसादात् श्रुत्वा व्यास प्रसाद சத்ருவான் ஏதத் சத்ருவல்ல பிரபுஜி ஸ்ருத்வா காதால கேக்குறது ஸ்ருத்வா சத்ருவான் ஏதத் குஹ்யம் அகம் பரம் யோகம் யோகேஸ்வராத் கிருஷ்ணாத் சசாத் கதயதஹ ஸ்வயம். சஞ்சயன் கூறினார், இவ்வாறு கிருஷ்ணா இப்ப வந்து எல்லாம் ஆயிடுச்சு, 45 நிமிஷம் அவர் சொல்லி முடிச்சு எல்லாம் ஆயிடுச்சு, போர் வந்து பண்றது ரெடி ஆயிடுச்சு. இங்க சஞ்சயன் வந்து பேக்ரவுண்ட்ல தானே இதெல்லாம் ஸ்டோரி சொல்லிட்டு இருக்காரு. அங்க என்ன நடக்கிறது முதல் ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருந்து சஞ்சயன் சொல்லிட்டு இருக்காரு, திருதராஷ்டிரர் இல்லையா. அது வந்து இப்ப சஞ்சயன் வந்து டேக்கன் ஓவர், இப்ப அவர் தான் சொல்லிட்டு இருக்காரு. இவ்வாறு கிருஷ்ணர் அர்ஜுனன் இன்னும் இரு மகாத்மாக்களுக்கும் இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். அதன் அற்புதமான விஷயங்களினால் எனக்கு மயிர்கூச்சம் ஏற்படுகின்றது. அதை கேட்டு கேட்டு எனக்கு ரொம்ப வந்து என்னது, அவ பேசின அழகு தோரணை எல்லாம் பார்த்து எனக்கு ரொம்ப அற்புதமா இருக்கு, எனக்கு அப்படியே மயிர்கூச்செறியது அப்படின்னு. அப்புறம் வியாசரின் கருணையால் யோகங்களின் இறைவனான கிருஷ்ணர் அர்ஜுனிடம் தாமே நடத்திய இந்த மிக மிக ரகசியமான உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன். இவரெல்லாம் சொல்றேன், எனக்கு அது வியாசரோட இதனால தானே இவருக்கு அந்த ஒரு இது என்னது ஞான திருஷ்டி கிடைச்சது. அதனால எனக்கு வந்து இதெல்லாம் நான் வந்து கண்ணால பார்க்க முடிஞ்சது, இந்த உரையாடலாம் கேட்க முடிஞ்சது, எனக்கு எங்க என்ன நடக்கிறதுன்னு எல்லாம் பார்த்து புரிஞ்சுட்டேன். ரொம்ப எனக்கு வந்து அற்புதமா இருக்கு இவளோட எல்லாம். 76 எஸ் அம்புஜோலி மாதா படிங்க. ராஜன் சம்ஸ்ருத சம்ருத்ய சம்வாதமிதம் அத்புதம் கேசவார்ஜுனயோ புண்ணியம் சுஷ்யாமி சமுர்முகு. சொல்றாரு இவர்கிட்ட, மன்னனே, கிருஷ்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில் நடந்த இந்த அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகிறேன். அது ரிகவர் பண்ணி அவர் வந்து அப்படியே மயங்கி அவ என்னமா பேசினா என்னமா இருக்கா அந்த மாதிரி வந்து அதை நினைத்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்றாரு. யா ஸ்ரீபிரியா மாதா படிங்க. சாரி ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. Which one? 78 ah? 76. 76? இல்ல இது வந்து 7 ஸ்லோகம் நம்பர் தப்பா போட்டுருக்க மாதிரி இருக்கு. 78 இல்லையா? 78. यत्र योगेश्वर कृष्णो यत्र पार्थो धनुर्धरः तत्र श्री विजयो भूतिर् ध्रुवा नीतिर्मतिर्मम. हरे कृष्ण माताजी. வைதை மாதாஜி நீங்க படிங்க, ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கேன், படிங்க. ஹரே கிருஷ்ணா. வைதை மாதாஜி. यत्र योगेश्वर कृष्णो यत्र पार्थो धनुर्धरः तत्र श्री विजयो भूतिर् ध्रुवा नीतिर्मतिर्मम. அம்புஜவள்ளி மாதாஜி படிங்க, ஹேண்ட் ரைஸ் பண்ணாலும் படிங்க. ஓகே. यत्र योगेश्वर कृष्णो यत्र पार्थो धनुर्धरः तत्र श्रीर्विजयो भूतिर् ध्रुवा नीतिर्मतिर्मम. गीता माताजी படிங்க. यत्र योगेश्वर कृष्णो यत्र पार्थो धनुर्धरः तत्र श्रीर्विजयो भूतिर् ध्रुवा नीतिर्मतिर्मम. ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம், எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். இது இன்னும் மகுடம் மாதிரி. யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பதே எனது அபிப்பிராயம். நம்ம எல்லாருமே அர்ஜுனா மாதிரி தான் இருக்கோம், நிறைய நான் வில்லாளி இல்ல. ஆனா நமக்கு வந்து கேள்வி கேட்கணும், என்ன தெரிஞ்சுக்கணும்னு ஆசை, சந்தேகம் அப்படி வேணுமே. பகவான் சொல்றாரு, சும்மா யாரோ சொன்னா நீங்க பிளைண்ட் எல்லாம் கேட்டுட்டு இருக்காதேங்கோ, கேளுங்க, புரியலைன்னா கேட்கணும் அந்த மாதிரிதான் சொல்றேன். இல்ல எனக்கு எல்லாம் தெரியும் அந்த எண்ணமும் இருக்கக்கூடாது. எத்தனையோ விஷயம் தெரியல,
எனக்கு புரியல, அதனால வந்து ஆப்போசிட்ல சொல்றா தப்பு சொல்றா அந்த மாதிரி எண்ணம் இருக்கக்கூடாது. அப்ப கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல இது இல்லை. அதான் அந்த ஸ்லோகம்ல இருக்கே, ஹம்புலா பணிவோட ஒருத்தர் சொல்லி கொடுக்குறான்னா ஹம்புலா நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படி. எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணோ எத்திர பார்த்தோம் தனுத்தர, எங்கெல்லாம் யோகேஸ்வர கிருஷ்ண யோகேஸ்வரரா இருக்காரோ, எத்திர பார்த்தோம் எங்கெல்லாம் பார்த்தா அர்ஜுனன் இருக்காரோ, தத்ர ஸ்ரீ விஜயோ பூத்திரி, எப்பவும் விஜயம் அங்க டெஃபினட்டா இருக்கும். துருவா நீதிர் மதுரை, இதை வந்து என்னுடைய அபிப்பிராயம். 78 மிஸ்டேக், நான் தான் மிஸ்டேக் பண்ணிருக்கேன். நான் நம்பர் எல்லாம் போட்டு எல்லாமோ பண்ணுவேன், அது மிஸ்டேக் ஆயிடுச்சு. ஓகே, அப்ப இதுல வந்து இப்ப டோட்டலா நம்ம முடிச்சாச்சு. பற்றின்மையோட இப்ப வந்து என்னெல்லாம் பார்த்தோம்? பற்றின்மையுடன் செயல்படுவது உண்மையான துறவு மற்றும் எதிர்வினைகளிலிருந்து விடுதலையை கொண்டு வருகிறது. அப்புறம் அடுத்து என்ன பார்த்தோம்? சாங்கியம் மற்றும் வேதாந்தத்தின் முடிவு, பரமாத்மா இயக்கும் செயல்கள் எதிர்வினையிலிருந்து விடுதலையை கொண்டு வருகின்றன. அப்புறம் 3 முறையோடு பிணைப்பு இப்படி எல்லாம் இருக்குன்னு பார்த்தோம். ஒருவரின் தொழில் மூலம் இறைவனை வழிபடுவது உண்மையான துறவு மற்றும் எதிர்வினைகளிலிருந்து விடுதலையை தருகிறது. ஞான யோகா முதல் தூய பக்தி சேவை வரை எல்லாம் பார்த்தோம். தூய பக்தி சேவையில் பணியாற்றுதல் எப்படி, தூய பக்தியில பகவான் எப்படி நினைத்து பண்ணணும், பரமாத்மாவிடம் சரணடையுங்கள். அப்புறம் எல்லாவற்றிலும் மிக ரகசியமான அறிவு இந்த பகவத்கீதா. கிருஷ்ணரை தூய பக்தராகுங்கள். பகவத்கீதையை பிரசங்கிப்பது மற்றும் படிப்பது. அர்ஜுனன் உறுதியாக இருக்கிறார் என்ன பார்க்கணும். சஞ்சயாவின் கணிப்பு, சஞ்சயா வந்து அதை பார்த்து ரோமஹர்ஷனம் சொல்றாரு, அது ரொம்ப இன்னைக்கு வந்து ஸ்டாப் ஷேர் அண்ட்